ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி, எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். கிளாஸ் ஆரம்பிச்சு பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாள் ரஷாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरन्दस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा माता जी. हरे कृष्ण प्रभु जी. हरे कृष्णा. எக்ஸாக்டா 5:30 ஆயிடுச்சு. பிரேயர் முடிச்சாச்சு. கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பக்தி ரசாமிர்த சிந்து, அதாவது நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்க போறோம். அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முன்னுரை, அதுல ஒவ்வொருத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன இன்ட்ரடக்ஷன்லாம் இருக்கு அந்த சாப்டருக்குலாம். அதெல்லாம் படிப்போம். அதுக்கு முன்னாடி என்னங்கிறத கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு ப்ரீஃபாக உங்களுக்கு சொல்கிறேன். பக்தி யோகத்தில் முழுமையாக சிறப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இதை படித்தாகணும். நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனை படிக்கணும். இது கிருஷ்ணரை முழுமதுடன் முழு மனசோட வேறு எந்த ஆசையும் இல்லாத தூய அன்புனா என்ன, அந்நியத பிலாசித்தா, அந்த சூரியம் அது மாதிரி வழிபட்டாதான் உண்மையான பக்தின்னு சொல்றாங்க. அத்தகைய பக்தி தான் நாரதர் போன்ற முனிவர்களாலும் போற்றப்பட்டு மிக உயர்ந்த நிலை. அதுதான் மிக உயர்ந்த நிலை, அட்வான்ஸ்டு ஸ்டேஜ். மிக முக்கிய அம்சம் என்ன, தூய பக்தி. பௌதிக அப்படின்னா என்ன? தூய பக்தினா பௌதிக ஆசைகள், ஞானம், கர்மம் ஆகியவற்றை கலக்கப்படாத பக்தி தான் தூய பக்தி. கிருஷ்ணானுசீலனம் அப்படின்னா கிருஷ்ணரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவே செய்யப்படும் அனைத்து செயல்களும் அதுதான். பக்தி ரசாமிருதம்னா பக்தி என்பது ஒரு ரசம் மற்றும் அமிர்தம், அதாவது சாகாவரம் கொண்டது. இந்த ஸ்லோகம் பக்திக்கு தடையாக இருக்கும் மற்ற அனைத்தையும் தவிர்த்து கிருஷ்ணமயமான வாழ்வை வலியுறுத்துகிறது. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மறக்காம எல்லா கிளாஸையும் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது முடியல அப்படின்னாக்க ஓகே. அதர்வைஸ் நான் என்ன பண்ண போறேன், இந்த வாட்டி வேற என்ன யூடியூப்பை பார்த்துக்கிட்டே இப்படி கிளாஸ்க்கே வராது அப்படியே எழுதுறா இல்லையா, அவளுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்காம இருக்கிறதுக்கு நான் பிளாக் பண்ணிட போறேன் அவளையெல்லாம். அதனால யாரெல்லாம் கிளாஸ் போறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நான் கொடுக்கணும்னு சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டு இருக்கேன். ஓகே? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குட். இல்லை, அது ஏதாவது ஒரு வழி பண்ணணும் இல்லையா? எல்லாரும் யூடியூப்ல பாத்துக்கிறேன். இல்ல மாதாஜி, ரொம்ப சரியா சொல்றேன். என்ஜாயிங் ரியலி டு ஹியர் ஒன்லி. சோ நைஸ். மாதாஜி இனிமே கண்டினியூ அட்டெண்ட் பண்றோம் மாதாஜி. இத்தனை நாளா டைம் கிடைக்கல. அது பரவாயில்லம்மா. நான் ஈஷோபனிஷத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் மாதாஜி கரெக்டா ஸ்கூல் டைம்ல மாட்டிக்கிச்சா, பஸ் வருது, அதுவும் நம்மள கரெக்டா போய் கூட்டிட்டு வரணும் பசங்களை. சோ அதனால தான் நான் யூடியூப்ல என்னைக்காவது ஒரு நாள்னா ஓகேம்மா. எவ்ரிடே வருது இல்ல, ஆனா நாங்களாம் எழுதிட்டு இருக்கோம் எக்ஸாம் அப்படிங்கிறாங்க. ஒரு 30-40 பேர் வரைக்கும் எழுதிருக்காங்க இப்ப எக்ஸாம் ஈஷோபனிஷத்துக்கு. இனிமே கண்டினியூ அட்டெண்ட் பண்றோம் மாதாஜி. மாதாஜி இந்த ஈஷோபனிஷத்து எக்ஸாம் எப்படி எழுதுறது தெரியாது எனக்கு. அது கிளாஸ்ல சொல்லி கொடுத்தாங்களே சிவகாமி மாதாஜி அன்னைக்கு.
நீங்க வரல போன கிளாஸ்க்கு? மைட் பி ஓகே நீங்க பாக்குறேன். வரலையே லாஸ்ட் கிளாஸ்க்கு? யா நான் கூட மைட் வரல பி மாதாஜி. நீங்களும் தகவல் வரலையா? வந்திருக்கு. அவங்க எல்லாரும் நிறைய பேர் எழுதி முடிச்சிட்டாங்க. 30 பேர் வரைக்கும் எழுதிருக்காங்க. யா சிவகாமி மாதாஜியா? ஆமா, கேக்குறேன் அவங்ககிட்ட கேட்டுக்கிறேன். கேளுங்க சொல்லி தருவாங்க. ஓகே மாதாஜி ஓகே இப்ப கிளாஸ்க்கு போயிடலாமா? போயிடலாம் போயிடலாம். ஆன்லைன்ல தானே மாதாஜி? என்னம்மா? ஆன்லைன்ல தானே எக்ஸாம்? என்ன என்ன சொல்றீங்க? ஆன்லைன்ல தானே மாதாஜி எக்ஸாம்? ஆன்லைன் தான். அதுக்கு ஒரு லிங்க் கூட போட்டிருக்காங்க. நான் இப்ப சொல்றேன், அவங்க வருவாங்க. நான் சிவகாமி கேக்குறேன் மாதாஜி கேட்டுக்கிறேன். ஓகே மாதாஜி. हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வீடியோ கிளியரா இருக்கா? ஆடியோ வீடியோ கிளியர் இருக்கு இருக்கு மாதாஜி. மாதாஜி கிளியர் இருக்கு மாதாஜி. क्लियर இருக்குங்க माता जी। இன்னைக்கு படிக்க போறது பக்தி ரசாமிர்த சிந்து. இஸ்கான் ராதா கோயில் கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி ஸ்ரீலா பிரபுபாதா. ஸ்ரீலா பிரபுபாதாக்கு ஜெய். ஓகே, பிருந்தாவனத்துல இது ஸ்டார்டிங்ல இதை நமக்கு தெரிஞ்சுட்டு தான் மேல போனோம். இது யார் எழுதினா இந்த லெட்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனை? யாருக்கா தெரியுமா? ட்ரை பண்ணுங்க. யாரு? हरे कृष्णा माता जी। எஸ் மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி சொல்லுங்க. யார் எழுதுனா இந்த லெட்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனை? सनातन गोस्वामी माता जी। என்னமா? सनातन கோஸ்வாமி. रूप गोस्वामी सारी माता जी, ரூப रूप கோஸ்வாமி. அதனால அந்த கோஸ்வாமிங்கிறதெல்லாம் அவள்லாம் எப்படி வந்தா அப்படிங்கிறத முதல்ல அதை பத்தி நமக்கு ஒரு ஐடியா இருக்கணும் இல்லையா? அந்த 6 கோஸ்வாமிகள் இருக்கா. இவெல்லாம் எல்லாரும் வந்து ஏழை குடும்பத்துல இருந்து பிறந்து அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவள்லாம் எல்லாருமே நல்ல பணக்காரெல்லாம் இருக்கா. 2 பேர் பிரதர்ஸா இருக்கா இல்லையா? எல்லாம் இப்போ டீட்டெயில்ஸ் வரும். அவெல்லாம் படிக்க அதெல்லாம் நம்ம L1ல படிக்க வச்சு நமக்கு டீட்டெயில்டா சொல்லி இப்போ இன்னும் நல்லா டீட்டெயில்டா தெரிஞ்சுது. அது கோஸ்வாமி தான் என்ன முதல்ல அது माता யாராவது जी। புலன்களை அடக்கியவர்கள் தான் கோஸ்வாமிகள்னு ஆமா. சொல்லுவாங்க माता जी। எஸ் கரெக்ட். புலன்களை அடக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் கோஸ்வாமின்னு பேரு. சரி, இது யாராவது படிக்கிறேன்னா இது 6 கோஸ்வாமிகளை பத்தி படிக்க போறோம். படிங்க. ஒவ்வொரு பேரா படிச்ச உடனே ஏதாவது எனக்கு தெரிஞ்சதுன்னு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருந்தாலும் சொல்லித்தரேன். சொல்லுங்கம்மா, படிங்கம்மா. யார் படிக்கிறேன்? ஃபர்ஸ்ட் இது படிக்கிட்டாங்க माता जी। விருந்தாவனத்தில் 6 கோஸ்வாமிகளுக்கும் அப்படி அது படிக்கட்டுமாங்க माता जी? படிங்க படிங்க படிங்க. हरे कृष्ण माता जी। விருந்தாவனத்தின் 6 கோஸ்வாமிகளுக்கும் நானா சாஸ்தர் விசாரணை நிபுணௌ சத் தர்ம ஸ்தம்தாபகௌ லோகானாம் ஹித காரிணௌ திரிபுவனே மான்யௌ அன்யா माता जी ம் त्रन्याकरौ राधा कृष्ण पादारविन्द भुजनानन्देन मत्तालिकौ वन्दे रूप सनातन रघु युगौ श्री जीव கோபாலிகௌ ஸ்ரீ ரூப் ஜீவ கோபாலிகௌ. மனித குலத்தின் நன்மைக்காக என்றும் அழியாத அறநெறிகளை நிலை பெறச் செய்தல் வேண்டும் என்றும் ஒரே குறிக்கோளுடன் சாத்திரங்கள் அனைத்தையும் நுணுகி ஆராய்ந்து தேர்ந்தவர்களான ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி மற்றும் ஸ்ரீ கோபாலப்பட்ட கோஸ்வாமி என்னும் 6 கோஸ்வாமிகளுக்கும் இதை நான் பத்தி எனது ஒரே வந்தனம் ஒரு நிமிஷம் மாத்தாச்சு, அப்புறம் மறந்து போயிடுவேன். இந்த 6 பேரையும் ஞாபகம் வச்சுங்கோ. இப்போ இல்லை, பக்தி சாஸ்திரி படிக்கிற வரைக்கும் இந்த பேர் மறக்காதீங்கோ. வரிசையா அந்த 6 பேரையும் ஞாபகம் படிச்சு வச்சுருங்கோ. எஸ் மாதாஜி. 6 கோஸ்வாமிகளுக்கும் நான் எனது வந்தனங்களை மிக்க பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். மனித குலத்தின் நன்மைக்காக அவர்கள் நெறிகளை நிலைபெறச் செய்ததனால் உலகங்களிலும் போற்றப்படுகின்றனர். நாம் அடைக்கலம் புகுதற்கு அவர்களே உரியவர்களாவர். ஏனென்றால் அவர்கள் கோபியர்களின் மனநிலையில் தம்மை ஈடுபடுத்தியோர் என்பதோடு ராதாராணி மற்றும் கிருஷ்ணரின் உன்னத அன்பு தொண்டில் தங்களை இணைத்துக் கொண்டவர்களும் ஆவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அதனால அது வந்து அவர் 6 கோஸ்வாமிகளும் பகவானோட நாமத்தை சொல்லிட்டு கிருஷ்ணரோட அவரோட அன்பு தொண்டுல சேவை பண்ணிட்டு அந்த மாதிரி இருந்தவாதான். ஓகேயா? எஸ் மாதாஜி, கண்டினியூ பண்ணுங்க. வேற யாராவது படிக்கிறதுனாலும் படிங்க மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. இந்நூல் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதா அவர்கள் சமஸ்கிருத மொழியில் யாத்த பக்தி ரசாமிர்த சிந்துவின் சுருக்கமாகும். பகவான் சைத்தன்ய மகாபிரபுவின் நேரடி சீடர்கள் 6 அவரே தலைமையானவர் ஆவார்.
ஸ்ரீலரூப கோஸ்வாமி பிரபுபாதர் அவர்கள் வங்காளத்தில் கோலோச்சிய முகமதிய அரசியல் அமைச்சராக பணியாற்றிய போது பகவான் சைத்தன்யரை முதலில் சந்தித்தார். அவரும் அவருடைய சகோதரர் சனாதனரும் அப்போது முறையே தபிர, காச, சக, மல்லிகா என்னும் பெயர்களில் அழைக்கப்பட்டனர். அவர்கள் இருவரும் பேரா இருந்தது முதல்ல கபீர் காசா, சாகர் மல்லிகா. அவ 2 பேருக்கும் பேரு யாரு? 2 பேரும் பிரதர்ஸ். யாரு? ரூப கோஸ்வாமி அண்ட் யார் இப்ப படிச்சோமே சனாதன கோஸ்வாமி. அவ 2 பேரும் பிரதர்ஸ். அவளுக்கு ஒரிஜினல் பேர் என்ன? கபீர் காசா, சாகர் மல்லிகா. அதெல்லாம் மனப்பாடமா மனசுக்குள்ள அப்படியே பதிவு வச்சுங்கோ எல்லாரும். அவர்கள் இருவரும் நவாப் ஹுசைன் ஷாவிடம் பொறுப்புமிக்க அமைச்சர் பகுதியில் வகித்தனர். அக்காலத்தில், அதாவது 500 வருடங்களுக்கு முன்பு, இந்து சமுதாயம் மிகவும் கடுமையான நெறிமுறைகளோடு இருந்தது. முகமதிய மன்னரிடம் ஒரு அந்தாணர் பணிபுரிதல், அவர் உடனே அந்த அந்தணத்திலிருந்து விலக்கப்படுவார். கபிர காசாவிற்கும் சாகர மல்லிகாவிற்கும் இந்நிலை ஏற்பட்டது. அவர்கள் இருவரும் மிக உயர்ந்த சாவேத பிராமண குலத்தை சேர்ந்தவர்கள். இருப்பினும் அவர்கள் நவாப் ஹுசைனின் ஷாவின் முகமதிய அரசியல் அமைப்பு பணியினை ஏற்று கொண்டதால் தங்கள் குலத்திலிருந்து விலக்கப்பட்டனர். ஆயினும் பகவான் நல்ல எந்த மாதிரி இதுல பிராமண குலம், சாவேத பிராமண குலத்துல பிறந்தவா. அவ இந்த கம்பெனியில் துல்கருடைய முகமதியனுடைய கம்பெனியில வேலை பார்க்கறதுனால அவ கம்பெனிட்டா தங்கள் குலத்திலிருந்து இவா சேர்த்துக்க மாட்டேன்ட்டான். பிராமண குலத்துல நீங்க இருக்க வேண்டாம், நீங்க துல்காலோட கம்பெனில வேலை பார்க்கறீங்கன்னா அங்க அவளை இதுல இருந்து விலைக்கு துல்கத்துக்கு சேர்ந்துட்டார் அவர். ஆயினும் பகவான் சைத்தன்யர் கருணை மனம் கொண்டு மேலான அவர்கள் இருவரையும் தமது சீடர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களை அந்தன கலாச்சாரத்தின் மிக உயர்ந்த சீடர்களாக ஏற்றுக்கொண்டு மிக உயர்ந்த நிலையான கோஸ்வாமிகளின் நிலைக்கு உயர்த்தினார். அதுபோல பகவான் சைத்தன்யர் முகமதிய குலத்தில் உதித்த ஹரிதாஸ் தாக்கூரையும் தமது சீடராக ஏற்றுக்கொண்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே என்று பகவானின் திருநாமத்தை உச்சரிக்கும் ஆச்சாரியராக ராமாச்சாரியர் அவரை மாற்றினார். பகவான் சைத்தன்யர் ஒரு நிமிஷம். அதே மாதிரி இவர் என்ன பண்ணார்? இவர் சைத்தன்ய பிரபு என்ன பண்ணார்? அவன் முகமது குலத்துல இதுல பிறந்தாலும் ஹரிதாஸ் தாக்கூரையும் நம்ம இதுக்குள்ள அழைச்சின்னு அவர் நாம ஜபம் ஒரு நாளைக்கு 3 லட்சம் நாமம் சொல்லாத அவர் தூங்க மாட்டார். அதனால அவருக்கு பேர் என்ன கொடுத்துருக்காரு? நாமாச்சாரியான்னு பேர் கொடுத்துருக்கா. இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கு ரீகால் பண்ணி ரிமைண்ட் பண்ணி மறுபடியும் பார்த்துருக்கோம். பகவான் சைத்தன்யரின் கொள்கை உலகு தழுவியதாகும். கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை நன்கறிந்து பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவர் எவராயினும் அவர் அந்தன குலத்தில் பிறந்த ஒருவரை காட்டிலும் மிக உயர்ந்தவராக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். இதுவே அனைத்து வேத இலக்கியங்களிலும், அதிலும் குறிப்பாக பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்றவற்றினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் உண்மையாகும். பகவான் சைத்தன்யரது இயக்கத்தின் கொள்கையான மக்கள் அனைவரும் அறிவு பெற ஒரு நிமிஷம் செய்து அவர்களை கோஸ்வாமிகளின் உயர்நிலை எய்த செய்ய வேண்டும் என்பதே பக்தி ரசாமிர்த சிந்துவில் போதிக்கப்பட்டிருக்கின்றது. தவிர காச சாகர மல்லிகா என்னும் இரு சகோதரர்களையும் பகவான் சைத்தன்யர் மால்டா மாவட்டத்தில் உள்ள ராமகேலி என்னும் கிராமத்தில் சந்தித்தார். இச்சந்திப்புக்கு பின்னர் சகோதரர்கள் இருவரும் தங்கள் அரசு பணியிலிருந்து விலகி பகவான் சைத்தன்யருடன் இணைவதென்று தீர்மானித்தனர். பின்னாளில் ரூப கோஸ்வாமி என அழைக்கப்பட்ட தவிர காசா தமது பதவியிலிருந்து விலகி தமது பணிகாலத்தில் சேமித்த பொருள் அனைத்தையும் ஒன்று திரட்டினார். அவர் சேமித்த தங்க நாணயங்கள் கோடி கணக்கான ரூபாய் மதிப்புடையதென்றும் ஒரு பெரிய படகினை நிரப்பிவிடக்கூடிய அளவுக்கென்றும் சைத்தன்ய சரித்திராமிர்தம் குறிப்பிடுகின்றது. அவர் பொதுவாக மனிதர்கள் அனைவராலும் அச்செயல் பின்பற்றப்பட வேண்டியதாகும். அச்செல்வம் 15 விழுக்காடு அந்தணர்கள்
25 விழுக்காடு உறவினர்களுக்கும் மற்றும் 25 விழுக்காடு அவசர செயல்களுக்காகவும் சுய தேவைகளுக்கும் எடுத்து கொள்வதாக கூறியவுடன் சீற்றமுற்ற நவாப் அவரை சிறையில் தள்ளினான். ஆனால் பின்னால் ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி என்று அழைக்கப்பட்ட சாகா மல்லிகா ஒரு கிராம வங்கியில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த தமது சகோதரரின் பணத்தை பயன்படுத்தி ஹுசைன் ஷாவின் சிறையிலிருந்து தப்பிச் சென்றார். இவ்வாறு அச்சகோதரர் இருவரும் பகவான் சைத்தன்ய மகாபிரபுடன் இணைந்தனர். ரூப கோஸ்வாமி பகவான் சைத்தன்யரை முதலில் பிரயாகையில் இந்தியாவில் உள்ள அலகாபாத் சந்தித்தார். அப்புனித நகரில் உள்ள கோஸ்வாமிக்கு குறிப்பாக கிருஷ்ண உணர்வினை கோஸ்வாமி உணர்த்து தொடர்ந்து 10 நாள் உபதேசம் புரிந்தார். பகவான் ரூப கோஸ்வாமிக்கு குறிப்பாக கிருஷ்ண உணர்வினையே உபதேசித்தொழினார். பகவான் சைத்தன்யரின் உபதேசங்கள் நமது பகவான் சைத்தன்யரின் உபதேசங்கள் என்றும் நூலில் உள்ளன. பின்னர் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதா பகவானின் உபதேசங்களுக்கு சாத்திர அறிவினாலும் பல்வேறு வேத இலக்கியங்களின் துணையுடன் விரிவான விளக்கம் அருளினார். ஸ்ரீனிவாச ஆச்சாரியார் 6 கோஸ்வாமிகளுக்கு செய்த வழிபாடுகளில் அனைவருக்கும் மிக சிறந்த ஸ்டால் பண்ணுங்க மாதாஜி, ஸ்டால் பண்ண பேஜ் அறிஞர்கள் என்றும் அது ஒரு நிமிஷம் மேல ஒரு நிமிஷம். அவர்கள் அறிஞர்கள் என்றும் அவர்கள் வடமொழியில் மட்டுமல்லாது பெர்சியன், அரபி போன்ற அந்நிய மொழிகளிலும் கூட தேர்ந்த அறிவுடையவர்கள் என்று கூறுகிறார். பகவான் சைத்தன்ய மகாபிரபுவின் உண்மையான வேத ஞான நெறிகளுக்கேற்ப கோட்பாட்டினை நிலைவரச் செய்வதற்காக அவர்கள் வேத இலக்கியங்கள் அனைத்தையும் நுணுகி ஆராய்ந்தனர். இத்தகைய கிருஷ்ண பக்தி இயக்கம் கூட ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதரின் காலடி சுவடுகளை பின்பற்றுவோர் என்றும் பொருள் கொண்ட ரூபானுகர்கள் என்றே பொதுவாக அறிமுகப்படுத்துகின்றோம். நமக்கு வழிகாட்டுவதற்காகவே ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது பக்தி ரசாமிர்த சிந்துவை இச்சிறந்த இலக்கியத்தை பயன்படுத்தி அதன் துணையால் கிருஷ்ண உணர்வில் உறுதியாக நிலை பெறுவார்கள். அதே கிருஷ்ணா. யாரா படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. படிமா. பக்தி எனில் பக்தி தொண்டு என்று பொருளாகும். ஒவ்வொரு தொண்டுக்கும் ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு. அது அதை செய்பவனை மேலும் மேலும் முன் செல்ல தூண்டுகிறது. இவ்வுலகில் நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையான தொண்டில் தொடர்ந்து ஈடுபடுகின்றோம். அச்செயலின் தூண்டு விசையானது அச்செயலின் மீது கொண்ட பாசத்தின் தூண்டுதலால் ஓர் இல்லறத்தான் இரவும் பகலும் உழைக்கின்றான். அதே போல ஒரு பெரிய குடும்பத்தின் மீது கொண்ட பாசத்தினால் பொது நலவாதி ஒருவன் உழைக்கிறான். ஒரு தேசியவாதி தனது நாடு மற்றும் நாட்டு மக்களின் காரணமாக உழைக்கின்றான். பொதுநலவாதி இல்லறத்தான் நாட்டுப்பற்றுடையவன் என்போரை இயக்கும் சக்தியே ரசம், உறவு என்றழைக்கப்படுகின்றது. இதன் சுவை மிகவும் இனிமையானதாகும். உலகில் உழைப்பாளிகள் அனுபவித்து மகிழும் சாதாரண ரசத்திலிருந்து பக்தி ரசம் வேறானதாகும். புலனுகழ்ச்சி எனப்படும் ஒரு குறிப்பிட்ட ரசத்தை சுவைப்பதற்கே உழைப்பாளிகள் இரவும் பகலும் கடுமையாக உழைக்கின்றனர். அந்த ரசத்தின் சுவை அல்லது இனிமை நீடித்த ஒன்றல்ல. ஆகையால் உழைப்பாளிகள் எப்போதும் தங்கள் அனுபவ நிலையினை மாற்றிக்கொள்ள வேண்டியவர்களாகிறார்கள். வாரம் முழுவதும் உழைப்பதினால் ஒரு தொழிலதிபர் அதிருப்தியை அடைகிறார். ஆகையால் அவர் மாற்றத்தை விரும்பி தனது தொழில் தொடர்புடைய செயல்களை மறப்பதற்கு இறுதியில் வேறொரு இடத்திற்கு செல்கிறார். மறதியில் வார இறுதி நாளை கழித்த பின்னர் அவர் தனது நிலையினை மாற்றிக்கொண்டு மீண்டும் தனது தொழில் தொடர்புடைய செயல்களை செய்கிறார். பௌதீக தொழில் என்பதற்கு ஒரு குறிப்பிட்ட நிலையை சில காலத்திற்கு ஏற்றுக்கொண்டு பின்னர் அதனை மாற்றிக்கொள்வது என்பதாகும். இவ்வாறு தனது நிலையினை முன்னும் பின்னும் மாற்றிக்கொள்வது போல தியாகம் எனப்படும் போக தியாகம் என்றால் புலன் இன்பம், பற்றின்மை என்னும் இருவேறு நிலைகளை மாற்றி மாற்றி மேற்கொள்ளுதல் என்று பொருள். புலனின் பற்றிலோ
அல்லது பற்றின்மையிலோ ஓர் உயிர் உறுதியுடன் இருக்க முடியாது. மாற்றம் என்பது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. நமது நித்திய உண்மையான நிலையின் காரணமாக நாம் அந்த இரு நிலைகளிலும் மகிழ்ச்சியாக இருத்தல் என்பது முடியாது. புலனின்பம் என்பது நீடித்து இருப்பதில்லை. அதனால் அது சபல சுகம், கனநேர இன்பம் என்றழைக்கப்படுகிறது. சான்றாக ஓர் இல்லறத்தான் இரவும் பகலும் கடுமையாக உழைத்து தனது குடும்பத்தினருக்கு வசதி செய்து கொடுப்பதில் வெற்றியடைந்து அதன் மூலம் ஒரு வகையான சுவையினை அனுபவித்து மகிழ்கின்றான். ஆனால் அவனது உலகியல் இன்பத்தின் முழு வளர்ச்சியும் அவன் வாழ்நாள் முடியும் போது அவன் உடலுடன் சேர்ந்து உடனே முடிவு பெறுகின்றது. ஆகையால் கடவுள் நம்பிக்கையற்ற மனிதர்களுக்கு மரணம் என்பது கடவுளின் தூதனாகிறது. கடவுள் இருப்பதை பக்தன் பக்தி தொண்டின் மூலம் உணர்கிறான். அதே சமயம் நாத்திகன் கடவுள் இருப்பதை மரணத்தின் முடிவில் உணர்கிறான். மரணத்துடன் எல்லாம் முடிந்து விடுகின்றது. பின்னர் ஒருவன் வாழ்வின் புதிய அத்தியாயத்தை புதிய சூழ்நிலையில் அது கடந்த ஒன்றினை விட உயர்ந்ததோ தாழ்ந்ததோ தொடங்க வேண்டியதாகின்றது. அரசியல், சமூகம், தேசியம், சர்வதேசியம் என்று செயற்களம் எதுவாயினும் அதில் நமது செயல்களின் பயன் வாழ்க்கை முடிவுறும் பொழுது முடிந்து விடுகின்றது. இது நிச்சயம். எனினும் பக்தி ரசம் என்னும் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் சுவைக்கப்படும் ரசத்தின் சுவையானது வாழ்க்கை முடியும் பொழுது முடிவடைவதில்லை. அது என்றும் அழியாமல் தொடர்கின்றது. ஆதலால் அது இரவாது நிச்சயமாக இருக்கும் அமிர்தம் எனப்படும். வேத இலக்கியங்களிலும் இது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. பக்தி ரசத்தின் ஒரு சிறிது வளர்ச்சியும் மனிதனாக பிறக்கும் நல்வாய்ப்பினை இழத்தல் என்னும் பெரும் அபாயத்திலிருந்து ஒரு பக்தனை காக்கின்றது என்று பகவத்கீதை கூறுகின்றது. சமூக வாழ்வில், பொதுநல சேவையில், தேசியத்தில், சர்வதேசியத்தில், பொது உடைமை கொள்கையில் நமது உணர்விலிருந்து பெறப்படும் ரசங்கள் ஒருவனது மறுபிறப்பு, மனித பிறப்பு என்னும் உறுதியை அளிப்பதில்லை. இப்பிறப்பில் ஓர் உயிர் அவனது இன்றைய உடலின் மூலம் செய்யும் வினையின் பயனாக மறுபிறப்பில் ஒரு குறிப்பிட்ட உடலை அடைகிறான். இச்செயல்கள் எல்லாம் தெய்வம் என்னும் பரம சக்தியால் அல்லது கடவுளின் சக்தியாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. பகவத்கீதையில் இது தெய்வமே எல்லாவற்றிற்கும் முதற் காரணமாக விளக்கப்படுகின்றது. ஒருவன் தெய்வ நேத்திரங்களால், அதாவது பரம அதிகாரியின் கண்காணிப்பினால் தனது அடுத்த உடலை பெறுகிறான் என்று பாகவதம் குறிப்பிடுகின்றது. சாதாரணமாக தெய்வம் என்பதற்கு விதி என்று பொருள். தெய்வ கண்காணிப்பு நமக்கு 84 லட்சம் வடிவங்களிலிருந்து ஓர் உடலை தேர்ந்தெடுத்து கொடுக்கின்றது. எதனை தேர்ந்தெடுப்பது என்பது நமது விருப்பத்தை சார்ந்தது அல்ல, மாறாக நமது விதிக்கேற்ப நமக்கு வழங்கப்படுகிறது. நமது இன்றைய உடல் கிருஷ்ண உணர்வு செயல்களால் ஈடுபட்டிருந்ததென்றால் நமது அடுத்த பிறவியில் குறைந்தபட்சம் நாம் மனிதனாகவாவது பிறக்கலாம் என்னும் உறுதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. பக்தி யோகத்தை பூர்த்தி செய்ய முடியவில்லை என்ற போதிலும் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருந்தான் என்றால் அவன் மீண்டும் மனித சமுதாயத்தின் உயர்குலங்கள் ஒன்றில் பிறக்கிறான். அதன் மூலம் அவன் கிருஷ்ண உணர்வில் தானாகவே மேலும் வளர்ச்சி பெற கூடியவனாகிறான். ஆகையால் கிருஷ்ண உணர்வின் உண்மையான அனைத்து செயல்களும் அமிர்தம் அல்லது நித்தியமானவையாகும். இதுவே பக்தி ரசாமிரத சிந்துவின் மையக்கருத்தாகும். பக்தி ரசத்தின் என்றும் அழியாத எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணு இல்லை, அப்படி கம்ப்ளீட்டா அந்த கதையா அப்படி புரிஞ்சிருச்சு இல்லையா? பக்தி ரசத்தின் என்றும் அழியாத சுவையினை பக்தி ரசாமிரத சிந்துவை படிக்கும் தன்னார்வமுள்ள ஒரு மாணவனால் புரிந்து கொள்ள முடியும். பக்தி ரசம் அல்லது கிருஷ்ண உணர்வினை கொள்வதானது ஒருவனது கவலைகளை போக்கி அவனை புண்ணிய வாழ்விற்கு இட்டு செல்லும். ஒருவனுக்கு உன்னத வாழ்வினை அருள்வதின் மூலம் முக்தியின் மதிப்பினை குறைக்கும் முக்தி உணர்வு உண்டாவதற்கு பக்தி ரசமே போதுமானதாகும். ஏனென்றால் அது பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் கவனத்தை ஈர்க்கின்றது. பொதுவாக புதிய பக்தர்கள் கிருஷ்ணர் அல்லது கடவுளை காண்பதில் ஆர்வமுடையவர்களாக இருக்கின்றனர். ஆனால் கடவுளை காணவோ அல்லது உணரவோ நமது தற்கால கூர்மழுங்கிய உலகியல் புலன்களால் முடியாது. பக்தி ரசாமிரத சிந்துவில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கும் பக்தி தொண்டு முறையானது ஒருவனை அவனது வாழ்க்கை நிலையிலிருந்து ஆன்மீக நிலைக்கு படிப்படியாக உயர்த்தும். அங்கே ஒரு பக்தன் அனைத்து நிலைகளையும் பரிசுத்தமடைகின்றான். பக்தி ரசத்தோடு நித்திய தொடர்புடையவரையாக இருக்கும் பொழுது புலன்களால் பரிசுத்தம் அடைய முடியும். தூய்மையான புலன்கள் பகவானின் தொண்டில் ஈடுபடும் பொழுது ஒருவன் பக்தி ரச வாழ்வில் நிலை பெறுகிறான். உன்னத பக்தி ரச வாழ்வில் கிருஷ்ணரின் திருப்திக்காக செய்யப்படும் எச்செயலும் நித்தியமாக சுவைக்கக்கூடியதாகும். பக்தி
பக்தி தொண்டில் தொண்டில் இவ்வாறு ஒருவன் ஈடுபடும் பொழுது எல்லா வகையான ரசங்களும் நிலைத்து வாழ்கின்றன. ஆரம்பத்தில் ஒருவன் ஆச்சாரியார் அல்லது ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் ஒழுங்குமுறை விதிகளுக்கு ஏற்ப பயிற்சி அளிக்கப்படுகிறான். படிப்படியாக அவன் உயர்நிலை அடையும் பொழுது பக்தி தொண்டு புறத்தூண்டுதல் அற்றதாகவும் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் தன்னார்வமுடையதாகவும் ஆகின்றது. இந்நூலில் 12 வகையான ரசங்கள் உள்ளனவென்று விளக்கப்படுகின்றன. முதன்மையான 5 ரசங்களின் மூலம் நாம் கிருஷ்ணருடனான நமது உறவினை புதுப்பித்துக் கொண்டோம் என்றால் நாம் நிறைந்த ஞானம் மற்றும் ஆனந்தத்தில் நிலையாக வாழலாம். யாரேனும் ஒருவர் மீது அன்பு செலுத்தும் நமது பொதுவான மனப்பாங்கே வாழ்வின் அடிப்படை கொள்கையாக இருக்கின்றது. ஒருவர் மீதும் அன்பு செலுத்தாது எவராலும் வாழ முடியாது. இம்மனப்பாங்கு எல்லா உயிர்களிடத்தும் இருக்கின்றது. செயல் ஒடுங்கிய நிலையில் புலியை போன்ற ஒரு கொடிய விலங்கிடம் கூட இந்த அன்பு காணப்படுகின்றது. அது மனிதர்களிடம் நிச்சயமாக காணப்படுகின்றது. எனினும் இதில் காணப்படாதது என்னவென்றால் எல்லோரும் இன்புற்றிருக்க நாம் நமது அன்பினை எங்கு செலுத்த வேண்டும் என்பதுவே. இக்காலத்தில் மனித சமுதாயம் ஒருவனுக்கு அவன் தனது தேசத்தை அல்லது குடும்பத்தை அல்லது அவனையே நேசிக்கும்படி கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் எல்லோரும் இன்புற்றிருக்கும் எண்ணம் அவன் தனது அன்பு மனப்பாங்கினை எங்கு வைத்தல் வேண்டும் என்பது பற்றிய குறிப்பு இதில் இல்லை. இதில் இல்லாத குறிப்பு எது என்றால் கிருஷ்ண பகவானை பற்றிய சிந்தனைதான் பக்தி ரசாமிருத சிந்து. கிருஷ்ணர் மீதான நமது அன்பினை தூண்டி நாம் நமது ஆனந்தமயமான வாழ்வினை அனுபவிக்கும் இடத்தில் எவ்வாறு நிலை பெறுவது என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. ஆரம்ப நிலையில் ஒரு குழந்தை தனது பெற்றோரை நேசிக்கின்றது. பிறகு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நேசிக்கின்றது. அக்குழந்தை வளர்ச்சியடைந்தவுடன் அவன் தனது குடும்பம், சமுதாயம், இனம், தான் பிறந்த ஊர், நாடு போன்றவற்றையும் அல்லது மனிதகுலம் முழுவதையுமே நேசிக்கின்றான். மனிதகுலம் முழுவதையுமே அவன் நேசித்த போதிலும் கூட அவனது அன்பு நிறைவின்றி இருக்கின்றது. பரம பாசத்துக்குரியவர் யார் என்று நாம் அறியும் வரை அந்த அன்பு மனப்பாங்கு அரைகுறையாகவே நிரப்பப்பட்டதாக இருக்கின்றது. நமது அன்பு கிருஷ்ணரின் மீது வைக்கப்படும் பொழுது தெரியல மட்டுமே முற்றிலும் திருப்தியுடையதாகிறது. இந்த கருத்தை பக்தி ரசாமிருத சிந்துவின் சாரமாகும். அது 5 வித்தியாசமான உன்னத ரசங்களில் நாம் எவ்வாறு கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்த முடியும் என்று நமக்கு போதிக்கின்றது. முக்கியமானது 5 ரசம் இப்ப படிக்க போறோம். நம்ம இந்த 5 ரசமும் மொத்தமா இந்த புஸ்தகத்தை படிக்க வச்சு 5 ரசமும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் நல்லாவே. நான் வேணா படிக்கட்டுமா மாதாஜி? இல்ல இல்ல வேற யாரா மாதாஜி படிக்கிறீங்களா? படிங்க ஒளி அல்லது படிங்க. யார் படிக்கிறீங்க மாதாஜி? மீனாட்சி மாதாஜி படிக்கிறதுனா படிங்கம்மா. யார் பேசுனா இப்போ? யாரோ வந்தாங்க அப்புறம் சைலண்ட் ஆயிட்டாங்க, தெரியல. நானும் படிக்கட்டுமா மாதாஜி? ஒரு நிமிஷம் இருக்கு. அப்புறமா எல்லாரும் சான்ஸ் கொடுக்கணும், பேசணும் இல்லையா? வரணும்ப்பா, உங்களுக்கு எஸ் பானுபிரியா மாதாஜி படிக்கிறீங்களா? மாதாஜி எனக்கு எழுத்து சரியா தெரியல. ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்க பண்ணிக்கலாம். ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்காங்க. எனக்கு எழுத்து சரி தெரியல, அதனால படிமா மாதாஜி. எதுல இருந்து சொல்லுங்க மாதாஜி? ஒளி அல்லது காற்று. ஒளி அல்லது காற்று எவ்வாறு விரிந்து பரவுகின்றதோ அதுபோல் நமது அன்பு விரிவடைகின்றது. ஆயினும் அது எங்கே முடிகிறது என்பது நமக்கு தெரியாது. கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்தும் எளிய முறையின் மூலம் உயிர்கள் மீதும் நாம் அன்பு செலுத்தலாம் என்னும் விஞ்ஞானத்தை பக்தி ரசாமிருத சிந்து நமக்கு உபதேசிக்கின்றது. மனித சமுதாயத்தில் அமைதியையும் இணக்கமும் உண்டாக்க நாம் தவறிவிட்டோம். ஏன் ஐக்கிய நாடுகள் சபை போன்ற மாபெரும் முயற்சியின் மூலம் கூட நாம் தோற்றுதான் போய்விட்டோம். காரணம் சரியான வழிமுறையினை நாம் அறியவில்லை என்பதே ஆகும். அம்முறை மிகவும் எளிமையானதே, ஆனால் அதனை ஒருவன் மிக்க பொறுமையுடனும் புரிந்து கொள்ள வேண்டும். பக்தி ரசாமிருத சிந்து மனிதர்கள் அனைவருக்கும் முதற் கடவுளான கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்தும் எளிமையான இயற்கையான முறையினை எவ்வாறு நிறைவேற்றுவது என்று போதிக்கின்றது. கிருஷ்ணரை எவ்வாறு நேசிக்கலாம் என்பதை நாம் கற்று கொண்டோம் என்றால் பின்னர் எல்லா உயிர்களையும் உடனடியாகவும் ஒரே சமயத்தில் நேசிப்பது நமக்கு மிக மிக எளிதாகும். இது வேருக்கு நீர் பாய்ச்சுவது போன்றும் வயிற்றுக்கு உணவிடுவது போன்றதும் ஆகும். நாம் ஒவ்வொருவரும் அறிந்த உண்மை. ஆதலால் தெரிஞ்சுக்கோங்க. ஒப்புமை, அதாவது அனாலஜி.
வேருக்கு நீர் ஊற்றுறது, வயிற்றுக்கு உணவு போடுறது. வயிற்றுக்கு உணவு போட்டால் தானே நமக்கு ஃபுல் பாடியும் நமக்கு ஒர்க் பண்ணுது. அதே மாதிரி வேரில் நீர் ஊற்றினா ஃபுல் செடிக்கும் கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒப்புமைக்கு இதை ரெண்டுத்தையும் எக்ஸாம்பிள் வச்சுக்கணும் நீங்கள். எஸ், படிக்கணும். நாம் எதையேனும் உண்ணும் பொழுதோ அல்லது உணவிடும் பொழுதோ அச்செயலின் காரணமாக உண்டான சக்தியானது நமது உடல் முழுவதும் உடனடியாக பரப்பப்படுகின்றது என்பது நாம் அனைவரும் நன்கு அறிந்ததே. அதுபோல் வேருக்கு நீர் பாய்ச்சும் பொழுது அதனால் உண்டாகும் சக்தியானது மிகப்பெரிய மரமாக இருந்த போதிலும் உடனடியாக அம்மரம் முழுவதும் பரப்பப்படுகின்றது. இம்மரத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் நீர் பாய்ச்சுவதோ உணவளிப்பதோ சாத்தியமற்றதாகும். பக்தி ரசாமிருத சிந்து ஒரே ஒரு மின்விசை பொறியை தட்டுவதன் மூலம் உடனே எல்லா பொருட்களும் எல்லா இடங்களும் எவ்வாறு பிரகாசம் அடைகின்றன என்பதை நமக்கு போதிக்கும். இம்முறையினை அறிந்து கொள்ளாத ஒருவன் தனது வாழ்வின் நோக்கத்தை இழந்து விடுகிறான். உலகியல் தேவைகளை பெற்று இன்றைய மனித சமுதாயம் வசதியாக வாழ்வதில் பெருமளவு முன்னேறி இருக்கின்றது. ஆயினும் நாம் மகிழ்ச்சியுடன் இல்லை. காரணம் நாம் முக்கியமான ஒன்றை விட்டு விடுகிறோம். வாழ்க்கை வசதிகள் மட்டுமே நாம் மகிழ்ச்சியுடன் இருக்க போதுமானவை அன்று. இதற்கு சிறந்த உதாரணம் உலகின் வளமிக்க நாடான அமெரிக்காவாகும். உலக அகத்திற்காக அனைத்து வசதிகளும் உடையதாக இருந்த போதிலும் வாழ்வில் முற்றிலும் குழப்பமும் வெறுப்பு உடைய ஒரு மனித ஜாதியை அது உருவாக்கி கொண்டிருக்கின்றது. பக்தி ரசாமிருத சிந்துவில் விதிக்கப்பட்டிருக்கும் பக்தி தொண்டு கலையை அக்குழப்பமற்ற மனிதர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் இதன் மூலம் வேண்டுகின்றேன். அதனால் அவர்கள் இதயங்களில் கனன்று கொண்டிருக்கும் வாழ்வின் நெருப்பானது உடனே அணைக்கப்படும் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன். நமது அதிருப்தியின் மூல காரணம் வாழ்க்கை முறையில் நாம் மிகவும் முன்னேறி இருந்த போதிலும் கூட உறங்கிக் கொண்டிருக்கும் நமது அன்பு மனப்பாங்கு முற்றிலும் நிறைவேற்றப்படவில்லை என்பதே ஆகும். பக்தி ரசாமிருத சிந்து உலகில் நாம் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டு எவ்வாறு வாழலாம் என்பதற்கான காரிய சாத்தியமானதாக குறிப்புகளை நமக்கு அளித்து அதன் மூலம் இம்மை மறுமைகளில் உள்ள நமது அனைத்து இச்சைகளையும் தீர்த்து வைக்கின்றது. வாழ்க்கை முறையினை கண்டிப்பதற்காக பக்தி ரசாமிருத சிந்து படைக்கப்படவில்லை. மாறாக சமயவாதிகளுக்கும் தத்துவவாதிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கிருஷ்ணரை பௌதிக மாதாஜி லௌகீக கவலைகளில் இன்றி ஒருவன் வாழலாம். அதே நேரம் அவன் கிருஷ்ணரை நேசிக்கும் கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். தற்சமயம் நாம் காதலுக்கான நமது மனப்பாங்கினை பயன்படுத்த பல்வேறு வழிகளை கண்டுபிடித்திருக்கிறோம். ஆனால் நடைமுறையில் நாம் உண்மை நோக்கமான கிருஷ்ணரை இழந்தவர்களாக இருக்கின்றோம். நாம் மரத்தின் அடிவேரை தவிர அதன் பிற பகுதிகளுக்கெல்லாம் நீர் ஊற்றி கொண்டிருக்கின்றோம். எல்லா வழிகளிலும் நாம் நமது உடலினை உறுதியுடையதாக வைக்க முயல்கின்றோம். ஆனால் வயிற்றுக்கு மட்டும் உணவளிப்பதை புறக்கணிக்கின்றோம். கிருஷ்ணரை இழப்பதும் என்பது ஒருவன் தனது ஆத்மாவை இழக்கின்றான் என்று பொருளாகும். உண்மையான ஆத்ம உணர்வும் கிருஷ்ண உணர்வும் ஒரே சமயத்தில் இணைந்தே செல்கின்றன. உதாரணமாக ஒருவன் காலையில் தன்னை காண்கின்றான் என்றால் அவன் சூரிய உதயத்தையும் கூட காண்கின்றான் என்றே பொருளாகும். சூரிய ஒளியை காணாது ஒருவனால் தன்னை காண முடியாது. அதுபோல கிருஷ்ணரை ஒருவன் உணரவில்லை என்றால் அங்கு ஆத்ம உணர்வு பற்றிய கேள்விக்கே இடமில்லை. கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் இப்போது ஈடுபட்டிருக்கும் மனிதர்களுக்காகவே பக்தி ரசாமிருத சிந்து குறிப்பாக இயற்றப்பட்டிருக்கின்றது. கிருஷ்ண பக்தி இயக்கத்தை மேலை நாடுகளில் வளர்ப்பதற்கு எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கின்ற எனது அனைத்து நண்பர்களுக்கும் சீடர்களுக்கும் எனது உளப்பூர்வமான நன்றியினை நான் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். மேலும் எனது அன்பிற்குரிய சீடர் ஸ்ரீமன் அயானந்த பிரம்மச்சாரி அவர்கள் அளித்த உதவினை நான் நன்றியோடு ஏற்றுக்கொள்கின்றேன். இம்மகா இலக்கியத்தை வெளியிடுவதற்கு இம்முயற்சி மேற்கொண்ட இஸ்கான் அச்சகத்தின் அனைத்து இயக்குநர்களுக்கும் எனது நன்றி உரித்தாகுக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது முன்னுரை மாதிரி கொஞ்சம் அறிமுகம் படிச்சு அது ஆறு கோஸ்வாமினா என்னங்கிறது இப்ப நமக்கு தெரிஞ்சாச்சு. இப்போ நிஜமாவே இதை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன். யார் படிக்கிறீங்களா? வேற யாரா? மாதாஜி சார், லதா மாதாஜி படிக்கிறீங்களாமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெய்வ அருள் படிக்கட்டுமா? படிங்கம்மா. தெய்வ அருள் வேண்டுதல்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுதற் கடவுளாகவும் காரணங்களுக்கெல்லாம் மூல காரணமாகவும் அனைத்து ரசங்கள் அல்லது உதவிகளின் உறைவிடமாகவும் விளங்குகின்றார். அந்த ரசங்கள் ரௌத்ரம் அந்த ரசங்கள் ரௌத்ரம் சினம் கொஞ்சம் பெருசா இருந்தா ஒரு நிமிஷம் ரௌத்ரம் சினம் அற்புதம் ஆச்சரியம் சிருங்காரம் காதல் ஹாஸ்யம் நகை வீரம் தயா என்ன தயா கருணை சாட்சியம் தொண்டு சக்கியம் நட்பு பயானகம் அச்சம் பிபத்வம் அருவருப்பு சாந்தம் அமைதி வாத்சல்யம் பாசம் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர் நிறைவான கவர்ச்சிகரமான வடிவ உடையவர். அவரது இயக்கின்ற விஸ்வரூபம் மற்றும் உன்னத ரூபங்களினால் அவர் தாரகா பாலிகா சியாமா லலிதா இறுதியில் ஸ்ரீமதி ராதாராணி ஆகியோரின் தலைமையின் கீழ் உள்ள அனைத்து கோவியர்களையும் வயப்படுத்தினார். எத்தனை பேரோட தலைமையில் இருக்குங்கிறது தெரிஞ்சுச்சுங்க. தாரகா பாலிகா சியாமலா லலிதா 4 பேர் 4 சகிகள் ராதாராணியோட 4 சகிகள். இறுதியில் ஸ்ரீமதி ராதாராணி ஆகியோரின் தலைமையின் கீழ் உள்ள அனைத்து கோவியர்களையும் வசப்படுத்தினார். பகவான் நமக்கு அருள் புரியட்டும். அவ்வருளே தெய்வத்திரு ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதர் அவர்களால் ஊக்குவிக்கப்பட்ட பக்தி ரசாமிர்த சிந்து என்னும் இந்நூலை ஆக்கும்படியில் ஏற்படும் இடர்களை களையும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது மரியாதையுடன் கூடிய வந்தனங்களை நான் மிகவும் பணிவன்புடன் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் மற்றும் சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி ஆகியோர் தாமரை தெருவுகளில் செலுத்துகின்றேன். அவர்களால் தூண்டப்பட்டே நான் பக்தி ரசாமிர்த சிந்துவின் சுருக்கத்தின் தொகுக்கலுற்றேன். 500 வருடங்களுக்கு முன்பு இந்தியாவில் உள்ள மேற்கு வங்காளத்தில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தோற்றுவித்தார். அவரால் முன்மொழியப்பட்ட இறை அறிவியலான மேற்கு செய்தியே இந்நூலாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இம்மகா இலக்கியத்தை தமது தலைமையாளரும் ஆன்மீக குருவுமான ஸ்ரீ சனாதன கோஸ்வாமிக்கு தமது மரியாதை மிகு வந்தனங்களை சமர்ப்பித்தே தொடங்குகிறார். பக்தி ரசாமிர்த சிந்து அவருக்கு பேரின்பம் அளிக்கட்டும் என்றும் வழிபடுகின்றார். அவர் மேலும் அமிர்த கடலில் வாழ்ந்து கொண்டு ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி ராதா மற்றும் கிருஷ்ணருக்கு செய்யும் கொஞ்சம் மேல எடுத்துருங்க மாதாஜி, மேல எடுத்துருங்க, பேக் பேஜ் மேல கொடுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதான் அடுத்து எனது மரியாதையுடன் கூடிய வந்தனங்களை நான் மிகவும் பணிவுடன் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் மற்றும் சீல பக்தி சிந்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி ஆகியோர் தாமரை தெருவில் செலுத்துகின்றேன். அவர்களால் தூண்டப்பட்டே நான் பக்தி ரசாமிர்த சிந்துவின் சுருக்கத்தின் தொகுக்கலுற்றேன். 500 வருடங்களுக்கு முன்பு இந்தியாவில் உள்ள மேற்கு வங்காளத்தில் சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தோற்றுவித்தார். அவரால் முன்மொழியப்பட்ட இறை அறிவியலின் தெரியல இப்போ தெரியுது. அறிவியலின் மேற்கு செய்தியே இந்நூலாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மகா இயக்கத்தை தமது தலைமையாளரும் ஆன்மீக குருவுமான ஸ்ரீ சனாதன கோஸ்வாமிக்காக தமது மரியாதை மிகுந்த வந்தனங்களை சமர்ப்பித்தே தொடங்குகிறார். பக்தி ரசாமிர்த சிந்து அவருக்கு பேரின்பம் அளிக்கட்டும் என்று வழிபடுகின்றார். அவர் மேலும் அமிர்த கடலில் வாழ்ந்து கொண்டு ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி ராதா மற்றும் கிருஷ்ணருக்கு செய்யும் தொண்டில் எப்போதும் உன்னத இன்பம் பெறட்டும் என்றும் வழிபடுகின்றார். அமிர்தமாக கடலில் வந்து கலக்கும் முக்தி என்னும் நதிகளை பற்றி அடுத்த பேஜ். சிந்தை செய்யாது அதில் நீந்தி விளையாடும் சுறாக்களை போன்ற மகா பக்தர்கள் மற்றும் ஆச்சாரியர்கள் அனைவருக்கும் நமது வந்தனங்கள் உரியன. கடலில் வந்து ஒன்றாக கலக்கும் நதிகளைப் போல் அருவவாதிகள் பிரம்மத்துடன் கலப்பதில் பேரார்வம் உடையவர்களாக இருக்கின்றனர். கடல் என்பது முக்தியுடனும் நதிகள் முக்திக்கான பல்வேறு பாதைகளுடனும் ஒப்பிடப்படுகின்றது. இந்த பேராகிராஃப் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப், இதையும் நோட் பண்ணிக்கோங்க மாதாஜி. இறுதியில் கடலில் கலக்கும் நதிகளில் வாழ்பவர்கள் அருவவாதிகள் எனினும் நதியினுள் இருப்பது போல் கடலில் உள்ளும் எண்ணற்ற நீர்வாழ் உயிர்கள் இருக்கின்றன என்பதை அவர்கள் அறியார். கடலில் வாழும் சுறாக்கள் அதில் வந்து கலக்கும் நதிகளை பற்றி கவலைப்படுவதில்லை.
பக்தர்கள் பக்தி தொண்டும் கடலில் நித்தியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் நதிகளை சட்டை செய்வதில்லை. அதாவது தூய பக்தர்கள் எப்போதும் பகவானின் உன்னத அன்பு தொண்டு என்னும் கடலில் இருப்பதால் அவர்கள் மெல்ல மெல்ல வந்து கடலில் கலக்கும் நதிகளோடு ஒப்பிடப்படும் பிற முறைகளை சிந்தை செய்வதில்லை என்று பொருளாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் நீங்க யாராவது படிக்கிறீங்களா? படிக்கோ, யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே ஒரு டவுட் மாதாஜி. எஸ்மா, யார் இந்த பேசுறது? ஃபர்ஸ்ட் சிவகாமி, இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஃபர்ஸ்ட் பேஜ் படிச்சோம்ல மாதாஜி, கொஞ்சம் ஃபர்ஸ்ட் பேஜ் காமிங்களேன். இதுக்கு முந்தின பேஜா? எஸ்மா. இதானே? ஆமா மாதாஜி. இப்ப ஒரு பாவத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிள் கேட்டா, இப்ப நம்ம கருணைன்னு யார மாதாஜி சொல்றது? இப்ப கோவம்னா கருணை. நான் எடுத்து வச்சிருக்கேன், ஆன்சர் வச்சிருக்கேன் உங்களுக்கு பின்னாடி. அது டவுட், அதுக்குதான் கேட்டேன் மாதாஜி. இல்ல இல்ல, எல்லாருக்குமே வச்சிருக்கேன், கவலைப்படாதீங்க. பின்னாடி வருது. இது ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொடுத்துருந்தாரு. ஓகே ஓகே. இப்ப இங்க வந்து இது ஸ்ரீல ரூப கோஸ்வாமி. சிவகாமி படிங்க மாதாஜி. படிக்கிற மாதாஜி. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது ஆன்மீக குருவான ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியிடம் பக்தி ரசாமிர்த சிந்துவை பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டில் தேவையின்றி குறுக்கிடும் வீண்வாதம் செய்யும் தத்துவார்த்திகளிடமிருந்து காத்தருள வேண்டும்படி வணங்குகின்றார். அவர்களின் வாதங்களையும் தத்துவங்களையும் அவர் நடுக்கடலில் உள்ள எரிமலை முகடுகளோடு ஒப்பிடுகிறார். நடுக்கடலில் உள்ள எரிமலை முகடுகள் சிறு துன்பமே விளைவிக்க கூடும். அதுபோல் உச்ச உன்னத உணர்வினை பற்றிய பல தத்துவ ஆய்வுகளை முன்வைக்கும். பகவானின் பக்தி தொண்டுக்கு எதிரானவர்கள் பக்தி தொண்டின் கடலுக்கு தீங்கு செய்ய முடியாது. பக்தி ரசாமிர்த சிந்துவின் ஆசிரியரான ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தாம் இப்பணியை தகுதியுடையவர் என்று பணிவுடன் கருதிய போதிலும் கிருஷ்ண உணர்வினை இவ்வுலகமெல்லாம் பரப்புவதற்கு தாம் முயல்வதாக அவை அடக்கத்துடன் கூறுகிறார். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் அடிச்சுவடினை பின்பற்றி கிருஷ்ண உணர்வினை பரப்பும் அனைவரும் அதே மன உணர்வினை பெறுதல் வேண்டும். தம்மை மிகப்பெரிய உபதேசகர்களாக நாம் ஒருபோதும் கருதக்கூடாது. மாறாக நாம் நம்மை முன்னைய ஆச்சாரியர்களின் கருவிகள் என்றே கருதுதல் வேண்டும். அவ்வாறு கருதி அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவோமாயின் வருந்தும் மனித சமுதாயத்தின் நன்மைக்காக நாமும் சிலவற்றை செய்தல் கூடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி, இன்னும் ஒரு பேர படிங்க, நிறைய இருக்கு இன்னும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம். இன்னைக்கு கொஞ்சம் நம்ம 6:45 வரைக்கும் போகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இப்பதானே 6:10 தானே அது. பரவாயில்ல, படிங்க. நெக்ஸ்ட் பேர. கடல் சில சமயம் 4 பகுதிகளாக பிரிக்கப்படுவது போல பக்தி ரசாமிர்த சிந்து இந்த பேராவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேரா. எப்படி என்னங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்புறம் பின்னாடி புரியும் நமக்கு. அப்புறம் 4 பிரிவுகளாக கடல் பிரிக்கப்படுகின்றது. அந்நான்கு பகுதிகளும் பல்வேறு உட்பிரிவுகளை உடையவளாக இருக்கின்றன. உண்மையில் பக்தி ரசாமிர்த சிந்து நீர் நிறைந்த கடலில் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று பிரிக்கப்படுவது போல் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பல்வேறு உட்பிரிவுகள் அலைகள் ஆகும். கடலில் எப்போதும் கிழக்கு பகுதியிலோ, மேற்கு பகுதியிலோ, வடக்கு பகுதியிலோ, தெற்கு பகுதியிலோ பல்வேறு அலைகள் இருப்பதை போன்று பக்தி ரசாமிர்த சிந்தும் பல்வேறு அலைகளை உடையதாக இருக்கின்றது. முதல் பகுதி 4 அலைகளை கொண்டிருக்கிறது. அவற்றுள் முதலாம் அலை பக்தி தொண்டின் பொது விளக்கமாகும். 2ஆம் அலை பக்தி தொண்டின் நிறைவேற்றுவதற்கான ஒழுங்குமுறை விதிகளை பற்றியது. 3ஆம் அலை பேரானந்த அலையில் செய்யும் பக்தி தொண்டாகும். 4ஆம் அலையோ இறுதி லட்சியமான இறை அன்பாகும். இவை எல்லாம் அவற்றின் பல்வேறு அடையாளங்களுடன் தெளிவாக விளக்கப்படுகின்றன. படிக்க சொல்லுங்க மாதாஜி. இல்ல யாரும் இல்லைன்னு நீங்க படிச்சுட்டு ரவிசங்கரி மாதாஜி படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கோமா. முன்னைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவட்டினை பின்பற்றிய ஆதாரபூர்வமான பக்தி தொண்டு ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் பின்வரும் கூற்றில் உருக்கமாக உரைக்கப்படுகின்றது. முதல் நிலை பக்தி தொண்டு பகவானுக்கு இசைந்த தொண்டு புரிவதாகிய கிருஷ்ண உணர்வில் முழுக்க ஈடுபடும் ஒருவனது மனப்பான்மையால் அறியப்படுகிறது. இதன் பொருள் என்னவெனில், கிருஷ்ண உணர்வில் ஒருவன் பாதகமாகவும் இருக்கலாம், ஆனால் அது தூய பக்தி தொண்டாக கருதப்பட மாட்டாது என்பதாகும். தூய பக்தி தொண்டு லோகாயுத நன்மை அல்லது புலனின்பம் என்பவற்றின் மீதான ஆசையிலிருந்து விடுதலை பெற்றதாக இருத்தல் வேண்டும். இவ்வாசைகள் பலன் தரும் செயல்களின் மூலமும் தத்துவார்த்த யூகங்களின் மூலமும் உண்டாகின்றன. பொதுவாக மக்கள் லோகாயுத நன்மைக்காக பல்வேறு செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஏனென்றால் தத்துவவாதிகளோ உன்னத உணர்வினை
வண்டியான வார்த்தை ஜாலங்கள் மற்றும் யூகங்களின் மூலம் எடுத்துரைக்க முயல்கின்றனர். தூய பக்தி தொண்டு எப்போதும் இது போன்ற பலன் தரும் செயல்கள் மற்றும் தத்துவார்த்த யூகங்களிலிருந்தும் விளக்க பெற்றதாக மட்டுமே இருத்தல் வேண்டும். புறத்தூண்டுதலற்ற அன்பு தொண்டினால் அதிகாரம் பெற்றவர்களிடமிருந்து ஒருவன் கிருஷ்ண உணர்வு அல்லது தூய பக்தி தொண்டினை கற்றுக்கொள்ள வேண்டும். தெரியல, கற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப இங்க இருக்கு பாருங்க. இப்பகுதி கொஞ்சம் மேல இது ஓகேயா? அது ஒரு 2 லைன் மறைஞ்சிருது முத்தாஜி. இப்பகுதி தொண்டு என்பது முழு நிறைவான தளர்ச்சியாகும். இது பகுதி தொண்டு என்பது முழு நிறைவான தளர்ச்சியாகும். இது செயலற்றிருத்தல் அல்லது தங்கள் நேரம் முழுவதையும் அமைதியான தியானத்தில் செலவிடும் மனிதர்களுக்கான செயலற்றது இல்லை. இதனை விரும்பும் மனிதர்களுக்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. ஆனால் கிருஷ்ண உணர்வினை வளர்த்தல் என்பது வித்தியாசமானதாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் இது பற்றிய சொல் அனுசீலனம், அதாவது முன்னைய ஆச்சாரியர்களை பின்பற்றி பார்த்தல் என்பதாகும். வளர்த்தல் என்று நாம் கூறுவது செயலை மட்டுமே குறிப்பதாகும். செயலின்றி உணர்வினால் மட்டுமே நமக்கு உதவ முடியாது. எல்லா செயல்களையும் இரு பிரிவு ஆக்கலாம். ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை அடைவது ஒரு பிரிவு. மற்றொரு பிரிவு சில பாதகமான பின் விளைவுகளை தவிர்ப்பதற்கு உரியதாகும். சமஸ்கிருதத்தில் இவற்றை பிரவருத்தி மற்றும் நிவிருத்தி என்றும் கூறுவர். இதன் பொருள் நேர்முக செயல், மறைமுக செயல் என்பது பிரவருத்தி. மறைமுக செயலுக்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் உள்ளன. பிரவருத்தி நிவிருத்தி அதுவும் வரும், நமக்கு வேர்ட் இருக்கும் பின்னாடி. நோயாளி ஒருவன் பாதகமான நோய்களை தவிர்ப்பதற்காக எச்சரிக்கையாக இருத்தல், மருந்து உட்கொள்ளுதல் போன்றவை நிவிருத்தி எனலாம். ஆன்மீக வாழ்வினை வளர்த்து கொண்டும் பக்தி தொண்டினை மேற்கொண்டும் இருப்பவர்கள் எப்போதும் உடலால் அல்லது உள்ளத்தால் செய்யக்கூடிய செயலில் ஈடுபடுகின்றனர். நினைத்தல், உணர்தல் அல்லது விரும்புதல் போன்றவை உள்ளத்தின் செயல்களாகும். நாம் புறத்தே ஏதேனும் பொழுது அச்செயல் தூள உடற்புலன்களையும் வெளிப்படுத்துகின்றது. நமது குரு மற்றும் சிறந்த ஆச்சாரியர்களின் அடிச்சுவட்டினை பின்பற்றி நமது மன செயல்களில் நாம் எப்போதும் கிருஷ்ணரை பற்றி சிந்திக்க முயலுதலும், அவரை எவ்வாறு இன்புறுத்தலாம் என்று திட்டமிடும் மனதினாலும் மற்றும் வாக்கினாலும் தனித்தனியே செய்யும் செயல்கள் என்றிருக்கின்றன. கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் அவனுடைய வார்த்தைகளால் பகவானின் கீர்த்திகளை பேசிப்பதில் ஈடுபடுத்துகின்றான். இது கீர்த்தனம் என்றழைக்கப்படுகின்றது. மனதினால் கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் எப்போதுமே பகவானின் செயல்களான குருக்ஷேத்திர யுத்த களத்தில் அவர் உபதேசத்திற்கு அருளியதையும், செயல்களான குருக்ஷேத்திர யுத்தத்தில் அவர் பக்தர்களுடன் விருந்தாவனத்தில் செய்த லீலைகளையும் சிந்திக்கிறான். இவ்வாறு ஒருவனால் எப்போதும் பகவானின் செயல்களையும் லீலைகளையும் சிந்திக்க முடியும். இதுவே கிருஷ்ண உணர்வின் மன கலாச்சாரமாகும். அதுபோல நமது உடலினால் நாம் பல்வேறு செயல்களை அர்ப்பணிக்க முடியும். ஆனால் இவ்வாறான செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணருடன் உறவுடையதாக இருத்தல் வேண்டும். இவ்வுறவானது கிருஷ்ணரின் சீட பரம்பரையில் வந்த தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் ஒருவன் தன்னை தொடர்புபடுத்திக் கொள்வதன் மூலம் நிலைநிறுத்தப்படுகிறது. ஆனால் உடலினால் செய்யும் கிருஷ்ண உணர்வு செயல்கள் ஆன்மீக குருவினால் நெறிப்படுத்தப்பட்டு பின்னர் நம்பிக்கையுடன் செய்யப்பட வேண்டும். ஆன்மீக குருவுடன் கொள்ளும் தொடர்பு தீட்சை என்றழைக்கப்படுகின்றது. ஆன்மீக குருவினால் தீட்சை கொடுக்கப்பட்ட நாளிலிருந்து கிருஷ்ணருக்கும் கிருஷ்ண உணர்வினை வளர்க்கும் ஒருவனுக்கும் இடையில்லா தொடர்பு நிலைநிறுத்தப்படுகின்றது. தகுதிமிக்க ஆன்மீக குருவினால் தீட்சை அளிக்கப்படாமல் கிருஷ்ண உணர்வுடனான உண்மை தொடர்பு ஒருபோதும் நிலைநிறுத்தப்படுவதில்லை. இந்த பேராகிராஃப் ரொம்ப தீட்சை வாங்குறதுக்கு எப்படி இருக்கணுங்கிறதுக்கு வெரி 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 இம்பார்ட்டன்ட் இந்த பாயிண்ட். இந்த பேராகிராஃப். எஸ் மாதாஜி. கிருஷ்ண உணர்வின் வளர்ச்சி என்பது பௌதிகமானது அன்று. பகவான் புறச்சக்தி, அகச்சக்தி, இடைச்சக்தி என்று 3 சக்திகள் உடையவராக இருக்கின்றார். உயிர்கள் இரட்டை சக்திகள் எனப்படும் பரு உலக தோற்றம், புறச்சக்தி அல்லது பௌதீக ஒன்று இருக்கின்றது. அது அகச்சக்தியிலிருந்து
உண்டாகின்றது. இடைச்சக்திகள் எனப்படும் உயிர்கள் தாழ்ந்த புறச்சக்தியின் கீழ் செயல்படும் பொழுது பௌதீக செயல்களை செய்கின்றன. அவை இதன் அவை பொருள் அவை அக ஆன்மீக சக்தியின் கீழிருந்து செய்யும் செயல்கள் கிருஷ்ண உணர்வு செயல்கள் என்றழைக்கப்படுகின்றன. இதன் பொருள் மகாத்மாக்கள் அல்லது மகா பக்தர்கள் பௌதீக சக்தியின் ஈர்ப்பின் கீழ் செயல்படுவதில்லை. மாறாக ஆன்மீக சக்தியின் ஈர்ப்பின் அல்லது கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் எல்லாம் ஆன்மீக சக்தியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் செய்யப்படுகின்றன. அதாவது சக்தி என்பது நடுவகை வலிமையாகும். அந்த வலிமை தகுதி வாய்ந்த ஆன்மீக குரு மற்றும் கிருஷ்ணரால் ஆன்மீகமயமாக்கப்படுகின்றது. கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமியின் சைத்தன்ய சரித்தாமிர்தத்தில் பகவான் சைத்தன்யர் கிருஷ்ணரின் கருணையினால் நல்லதிஷ்டசாலி ஒருவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்கின்றான் என்று குறிப்பிடுகிறார். ஆன்மீக வாழ்வில் ஆர்வமுடையவனுக்கு அவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்வதற்கான அறிவானது கிருஷ்ணரால் அளிக்கப்படுகின்றது. பின்னர் ஆன்மீக குருவின் கருணையினால் அவன் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறுகிறான். இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் முழு அதிகார எல்லையும் கிருஷ்ணர் மற்றும் ஆன்மீக குருவின் கீழ் ஆன்மீக சக்தியின் கீழ் நேரடியாக இருக்கின்றது. இதற்கு பௌதீக உடலுடன் எத்தகைய தொடர்பும் இல்லை. கிருஷ்ணர் எனும் போதும் நாம் முழுமுதற் கடவுளை அவரது பல்வேறு சக்திகளாலும் பார்த்திருக்கிறார் என்றறிகிறோம். கிருஷ்ணர் என்பதற்கு பொருள் எல்லாமாகவும் எல்லாவற்றையும் உடையவராகவும் இருக்கின்றார் என்பதாகும். எனினும் பொதுவான கிருஷ்ணர் என்பது கிருஷ்ணரையும் அவரது பரந்த தன்மையை குறிப்பதாக மட்டுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் நம்மை பலதேவராகவும் சங்கர்ஷனராகவும் வாசுதேவராகவும் அனிருத்தராகவும் பிரத்யும்னனாகவும் ராமராகவும் நரசிம்மராகவும் வராகராகவும் விரித்து கொண்டார். அதுபோல பல்வேறு பிற அவதாரங்களாகவும் எண்ணற்ற விஷ்ணு அவதாரங்களாகவும் விரித்து கொண்டார். இவை ஸ்ரீமத் பாகவதத்தில் கணக்கற்ற அலைகளைப் போல் எண்ணற்றவை என்று விளக்கப்படுகின்றன. ஆகையால் கிருஷ்ணர் இவை போன்ற எல்லா அவதாரங்களையும் அதுபோல அவரது தூய பக்தர்களையும் தமக்குள் உடையவராவார். பிரம்ம சம்ஹிதையில் கிருஷ்ணரின் அவதாரங்கள் அனைத்தும் சத்து சித்து ஆனந்தத்தில் முழு நிறைவு பெற்றவை என்று கூறப்பட்டுள்ளது. பக்தி தொண்டு என்பதற்கு பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரின் உன்னத இன்பத்திற்கு சாதகமாக இருக்கும் கிருஷ்ண உணர்வு செயல்களை நிறைவேற்றுவது என்று பொருளாகும். அவ்வாறின்றி பகவானின் உன்னத நலத்திற்கு பாதகமான செயல்கள் பக்தி தொண்டாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டா. சான்றாக அசுரர்களான ராவணன், கம்சன், இரண்யகசிபு போன்றவர்கள் எப்போதும் கிருஷ்ணரையே சிந்தித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் அவரை தங்கள் பகைவராக சிந்தித்தனர். இவ்வாறாக சிந்தனை பக்தி அல்லது கிருஷ்ண உணர்வாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அருவவாதிகள் சில சமயம் கிருஷ்ணரை அவரது மூணு பேரையும் நோட் பண்ணி வச்சுக்கோ. சிந்தனை பக்தி அல்லது கிருஷ்ணரை கிருஷ்ண உணர்வாக ஏற்றுக்கொள்ளப்படுறது யாரெல்லாம்? ராவணன், கம்சன், இரண்யகசிபு. அருவவாதிகள் சில சமயம் கிருஷ்ணரை அவரது அணிகலன்கள் மற்றும் லீலைகளிலிருந்து பிரிப்பதன் மூலம் பக்தி தொண்டை தவறாக புரிந்து கொள்கின்றனர். பகவத்கீதை யுத்த களமான குருஷேத்திரத்தில் உபதேசிக்கப்பட்டது. அருவவாதிகள் கிருஷ்ணருக்கு தான் முக்கியத்துவமே ஒழிய குருக்ஷேத்திரத்திற்கு அன்று என்று கூறுவர். குருஷேத்திரம் என்னும் யுத்த களத்தை பொறுத்தமட்டில் அதற்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை என்பதை பக்தர்களும் கூட நன்கு அறிவர். எனினும் கிருஷ்ணர் என்பதற்கு கிருஷ்ணர் மட்டுமே பொருள் இல்லை என்பதையும் கூட அவர்கள் நன்கு அறிவர். அவர் எப்போதும் தமது துணைவர்களுடனும் அணிகலன்களுடனுமே உணர்வின் மூலம் முழு அதிகார எல்லையையும் கிருஷ்ணர் மற்றும் ஆன்மீக குருவின் கீழ் ஆன்மீக சக்தியின் கீழ் நேரடியாக இருக்கின்றது. இதற்கு பௌதீக உலகுடன் எத்தகைய தொடர்பும் இல்லை. கிருஷ்ணர் எனும் போதும் நாம் முழுமுதற் கடவுளை அவரது பல்வேறு சக்திகளாலும் பார்த்திருக்கின்றார் என்கின்றோம், பறந்திருக்கிறார் என்கின்றோம். கிருஷ்ணர் என்பதற்கு பொருள் எல்லாமாகவும் எல்லாவற்றையும் உடையவராகவும் இருக்கின்றார் என்பதாகும். எனினும் பொதுவான கிருஷ்ணர் என்பது கிருஷ்ணரையும் அவளது பரந்த தன்மையை குறிப்பதாக மட்டுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் நம்மை பலதேவராகவும் மாதாஜி படிச்சாச்சு மாதாஜி இந்த பேஜ் படிச்சாச்சு மாதாஜி. ஓகே சாரி.
இருக்கின்றன. சாரி. உதாரணமாக, ஒருவன் ஆயுதபாணியான அந்த மனிதனுக்கு உண்ண ஏதேனும் கொடு என்று கூறினால் அந்த மனிதன் தான் உணர்கிறானே ஒழிய அவனது ஆயுதங்கள் அல்ல. அதுபோல கிருஷ்ண உணர்வில் ஒரு பக்தன் கிருஷ்ணருடன் தொடர்புடைய குருஷேத்திரம் போன்ற இடங்கள் மீதும் அணிகலன்கள் மீதும் ஆர்வமுடையவனாக இருக்கலாம். அதற்காக அவன் ஏதோ ஒரு யுத்த களத்தின் மீதும் கவனம் வைப்பதில்லை. அவன் கிருஷ்ணர் மீதும் அவரது பேச்சு மற்றும் உபதேசங்களின் மீதும் கவனமுடையவனாக இருக்கின்றான். அதுபோல கிருஷ்ணர் இருந்த காரணத்தினாலேயே குருக்ஷேத்திர யுத்த களம் முக்கியத்துவம் பெறுகின்றது. கிருஷ்ண உணர்வு என்னவென்பதற்கு இதுவே சுருக்கமான விளக்கமாகும். இப்புரிந்து கொள்ளுதல் இல்லை என்றால் குருஷேத்திர யுத்த களத்திற்கு பக்தர்கள் ஏன் முக்கியத்துவம் அளிக்கின்றனர் என்பதை ஒருவன் நிச்சயம் தவறாகவே புரிந்து கொள்வான். கிருஷ்ணர் மீது ஆர்வமுடைய ஒருவன் அவரது பல்வேறு லீலைகள் மற்றும் செயல்களின் மீதும் ஆர்வமுடையவனாகின்றான். ரூப கோஸ்வாமியால் பக்தி ரசாமிருத சிந்துவில் தூய பக்தனை பற்றிய கொடுக்கப்பட்டிருக்கும் விளக்கத்தின் சுருக்கம் பின்வருமாறு: அவனை தொண்டு நலம் பயப்பதாகவும் கிருஷ்ணருடன் எப்போதும் தொடர்புடையதாகவும் இருக்கும். இது போன்ற கிருஷ்ண உணர்வு செயலின் தூய்மையை காத்துக்கொள்ள ஒருவன் அனைத்து உலகியல் இச்சைகளிலிருந்தும் தத்துவார்த்த யூகங்களிலிருந்தும் விடுதலை பெற்றவனாக இருத்தல் வேண்டும். பகவானுக்குரிய தொண்டை தவிர பிறவற்றின் மீது கொள்ளும் ஆசை உலகியல் ஆசையாகும். அதுபோல தத்துவார்த்த யூகம் என்பது ஒரு வகையான யூகமாகும். அது இறுதியில் சூன்யவாதம் அல்லது அருவவாதத்தில் சென்று முடிகிறது. இம்முடிவு கிருஷ்ண உணர்வுடைய ஒருவனுக்கு பயனற்றதாகும். தத்துவார்த்த யூகத்தின் மூலம் வாசுதேவ கிருஷ்ணரை வழிபடும் முடிவிற்கு ஒருவன் வருவது மிக மிக அரிதாகும். இது பகவத்கீதையில் உறுதி செய்யப்படுகின்றது. அதனால் தத்துவார்த்த யூகத்தின் இறுதி முடிவாக கிருஷ்ணரே இருத்தல் வேண்டும். கிருஷ்ணரே எல்லாமாகவும் காரணங்களுக்கெல்லாம் மூல காரணமாகவும் இருக்கின்றார் என்று உணர்ந்து ஒருவன் அவரை சரணடைதல் வேண்டும். இந்த இறுதி லட்சியம் அடைய பெற்றதெனில் பின்னர் தத்துவார்த்த யுகத்தின் முடிவு சூன்யவாதம் அல்லது அருவவாதமாக இருந்தால் அது பக்தி ஆகாது. கர்மம் அல்லது பலன் தரும் செயல்கள் சில சமயம் வைதீக சடங்குகளை புரிந்து கொள்ளப்படுகின்றன. வேதங்களில் குறிப்பிட்டுள்ள வைதீக சடங்குகளினால் ஈர்க்கப்பட்டோர் பலர் அவர். ஆனால் ஒருவன் கிருஷ்ணரை அறிந்து கொள்ளாது வைதீக சடங்குகளில் மட்டுமே ஈர்ப்புடையவனாக இருந்தான் என்றால் கிருஷ்ண உணர்விற்கு அவனது செயல்கள் நலம் பயப்பதில்லை. உண்மையில் கிருஷ்ண உணர்வானது கேட்டல், ஓதுதல், நினைத்தல் முதலியவற்றின் அடிப்படையில் ஆனதாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் 9 பல்வேறு வழிமுறைகள் விளக்கப்படுகின்றன. இவற்றை தவிர பிற செயல்கள் எவையும் கிருஷ்ண உணர்வுக்கு பாதகமானவையே ஆகும். அதனால் ஒருவர் எப்போதும் வீழ்ச்சிக்கு எதிராக தற்காத்து கொள்ள வேண்டும். பக்திக்கான இந்த விளக்கத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியும் கூட ஞான கர்மாதி எனும் வார்த்தையை பயன்படுத்துகிறார். செயல்களை உடைய இக்கர்மாதி பலன் தரும் செயல்களில் அச்செயல்களினால் ஒருவன் தூய பக்தி தொண்டினை எய்த முடியாது. துட்ட என்பதில் பல்வேறு வடிவங்களும் கூட கிருஷ்ண உணர்வு பக்தி தொண்டுக்கு சாதகமானவை அல்ல. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி நாரத பஞ்சராத்திரத்திலிருந்து பின்வரும் விளக்கத்தினை மேற்கோள் காட்டுகிறார். பௌதிக சார்புகள் அனைத்திலிருந்து ஒருவன் விடுதலை பெறுதல் வேண்டும். கிருஷ்ண உணர்வினால் அனைத்தும் பௌதீக மாசுக்களும் நீங்கி தூய்மை பெற வேண்டும். அவன் தனது புலன்களின் எஜமானரின் தொண்டில் ஈடுபடுத்துதல் வேண்டும். ஆகையால் நமது புலன்களில் உண்மையான எஜமானருக்காக ஈடுபடுத்தப்படும் பொழுது அது பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. நமது பந்தப்பட்ட நிலையில் நமது உடல் தேவைகளிலேயே நமது புலன்கள் ஈடுபடுத்தப்படுகின்றன. அதே புலன்கள் கிருஷ்ணரின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக ஈடுபடுத்தப்படும் பொழுது நமது செயல்கள் பக்தி என்று அழைக்கப்படுகின்றது. எதுவரை ஒருவன் தன்னை ஒரு குறிப்பிட்ட குடும்பம், குறிப்பிட்ட இனம் அல்லது ஒரு குறிப்பிட்ட மனிதனோடு அடையாளம் காண்கின்றானோ அதுவரை அவன் சார்புகளினால் மூடப்பட்டிருப்பவன் என்று கூறப்படுகின்றான். மாறாக ஒருவன் தான் எந்த ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தையோ, இனத்தையோ, நாட்டையோ சார்ந்தவன் அல்லன், கிருஷ்ணரோடு மட்டுமே நித்திய உறவுடையவன் என்று முற்றிலும் உணரும் பொழுது அவன் தனது சக்தி, குடும்பம், சினம், நாடு என்பவற்றிற்காகவன்றி கிருஷ்ணரின் நலன்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று உணர்கிறான். இதுவே குறிக்கோளின் தூய்மையும் கிருஷ்ண உணர்வின் தூய பக்தி தொண்டின் நிலையுமாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் இப்போ நம்ம இதுவே ஸ்டார்டிங்கும் பார்த்தோம். அதாவது மொத்தமா முன்னுரையும் படிச்சுட்டு இந்த கம்ப்ளீட்டா அறிமுகம் அண்ட் முன்னுரையும் பார்த்துட்டோம். ஓகே. இப்போ இந்த ரூப கோஸ்வாமி இது ஆத்தர் ரூப கோஸ்வாமி அவரை பத்தி ஒரு ஸ்லோகம் நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
இருந்தாலும் அது என்னன்னு படிச்சுக்கலாம். ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபா கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஸ்ரீ சைத்தன்ய பகவான் சைத்தன்யனின் மனம் அபிஷ்டம் ஸ்தாபிதம் நிறுவப்பட்டது. ஏன யாரால், பூத்தலே பூகோளத்தின் மேற்பரப்பில், சுயம் தானே, ரூபா ஸ்ரீல ரூப கோஸ்வாமி எப்போது மஹ்யம் எனக்குள் ததாதி கொடுப்பார், ஸ்வ தனது சொந்த பாத தாமரை பாதங்கள், அந்திகம் அருகாமை. பகவான் சைத்தன்யரின் விருப்பத்தில் நிறைவேற்றும் நோக்கத்தை இந்த ஜட உலகில் நிறுவிய ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் எப்போதும் எனக்கு அவரது தாமரை பாதங்களின் கீழ் அடைக்கலம் தருவார் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்திலிருந்து தெரியுது. ஸோ இதனோட ஆசிரியர் ரூப கோஸ்வாமி. அவர் 89 வயசுல 1900 ஒரு நிமிஷம் எப்படி இருக்கு கிளியரா இல்லையா? சாரி, 1489 வருஷம் பிராமண சரஸ்வதி குடும்பத்தில் பிறந்தவர். ஓகே, நவாப் ஹுசேன் ஷாவின் தலைமைச் செயலாளராக இருந்தார். சைத்தன்ய பகவானுடன் எப்போ சந்திச்சு, ராமகேரி அப்படி அங்கதான் சந்திச்சார். கூட்டம் பிரயாக், ராஜாச்சாரியா என்று அறியப்பட்டவர். தெய்வம் கோவிந்தாஜி. பணி என்ன பணி? உபதேசாமிருதா, விடக்தா மாதவா, லலிதா மாதவா, பக்தி ரசாமிருதா. அவரை பத்தி, ரூப கோஸ்வாமி பத்தி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் போறேன். இது ஓவர் வியூவா மொத்தம் 11 ஸ்லோகங்கள் இருக்குதுல்ல. அது 11 ஸ்லோகம் எப்படி படிக்க போறோம்னு பார்க்கறதுக்கு 1லேருந்து 3 வரைக்கும் எப்படி நம்ம பக்தியில மேற்கொண்டு முன்னேறணுங்கிறதுக்கு 1லேருந்து 3 ஸ்லோகங்கள். 4லேருந்து 6 வரைக்கும் அதுல எப்படி சாது சங்கா அதுல எப்படி இருக்கிறதுங்கிறத பத்தி 4லேருந்து 6. 7, 8 என்கேஜிங் த டங் அண்ட் த மைண்ட், நாக்கையும் மனதையும் எப்படி சாண்டிங்ல எப்படி கொண்டு போய் அண்ட் பகவானையும் எப்படி நினைச்சுக்கிறது பார்க்க போறோம். 9லேருந்து 10, 11 த பெஸ்ட் டிவோட்டீஸ் அண்ட் த பெஸ்ட் பிளேசஸ் ஃபார் பஜன். அது என்னங்கிறது அப்போ பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு ஸ்லோகம் ஒரே ஒரு முதல் ஸ்லோகம் மட்டும் இன்னைக்கு படிச்சுடலாம். வாச்சோ வேகம் மனசக்ரோத வேகம் ஜிஹ்வா வேக முதரோபஸ்த வேகம் ஏதான் வேகான்யோ விஷேத தீரக சர்வாம் அபிமா பிரத்வீம் சிஷ்யாத். யாரா படிக்கிறீங்களா? கிருஷ்ணபதி பிரபுஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. வாச்சோ வேகம் மனச ரோத வேகம் ஜிஹ்வா வேக முதரூபஸ்த வேகம் ஏதாம் வேகான் யோ விஷஹேத் தீர சர்வாம் தீரஹ சர்வாம் அபீமா பிரத்விம் ச சிஷ்யாத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி யாரா படிக்கிறீங்களா? சித்திரலேகம் மாதாஜி படிக்குமா மாதாஜி? படிக்குமா? யார் படிக்குமா? ஆச்சோ வேகம் மனச क्रोध வேகம் ஜிஹ்வா வேக முதரோபஸ்த வேகம் ஏதான் வேகான் யோ விஷஹேத தீரக் சர்வாம் அபீமா பிரத்விம் ச சிஷ்யாத். ஹரே கிருஷ்ணா. எஸ், ஜெய்ஸ்ரீ மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? படிக்குமா பானுப்ரியா மாதாஜி? படிக்க. வாச்சோ வேகம் மனச क्रोध வேகம் ஜிஹ்வா வேக முதரோபஸ்த வேகம் ஏதான் வேகான் யோ விஷஹேத தீரக் சர்வாம் அபீமா பிரத்விம் ச சிஷ்யாத். அது யாரா படிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா. படிக்குமா. வாச்சோ வேகம் மனச क्रोध வேகம் ஜிஹ்வா வேக முதரோபஸ்த வேகம் ஏதான் வேகான் யோ விஷஹேத தீர சர்வாம் அபீமா பரித்விம் ச சிஷ்யாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கும் மாதாஜி. வாச்சோ வேகம் மனசக क्रोध வேகம் ஜுஹா வேக முதரோபஸ்த வேகம் ஏதாந்த் வேகாந்த்யோ விஷஹேத தீரக் சர்வம் அபிமா பிரத்விம் ச சிஷ்யாத். யார் படிக்கிறீங்களோ? இதானி மாதாஜி வரல.
வரல மாதாஜி. காணும். மாதாஜி நீங்க உங்க பேர்ல இது நம்ம அது கௌரங்கா குரூப்ல எழுதணும் மாதாஜி. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டேன் மாதாஜி. அது எத்தனை பேருக்கு கவுண்டிங் போட்டுருக்கோங்க. ஓகே வேற மாதாஜி. ஏதாவது படிக்கணுமாம்மா ஸ்லோகம்? ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் லெட்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை. ஓகே. வாச்சோன்னா என்ன? பேச்சு. பேச்சின் பேச்சு. வேக உடம்பு வேகம். ததா அதுவும். அசங்கோ இல்லாத துரத்தல். ஓகே. மனோ மனசு. வைராக்கியம் வைராக்கிய சோதனம்னா வைராக்கியத்தால் தூண்டுதல் டிமாண்ட்ஸ். அக்ரோதஸ்த் குரோதம்னா என்ன? குரோதமா இருக்குன்னா கோபம். அக்ரோதஸ்னா கோபம் இன்மை இல்லாத இருக்கு. வந்துட்டுனாக்க அடுத்தது குரோதஸ்க்கு ஆப்போசிட். அக்ரோதஸ்னா கோபம் இன்மை. குரோதமா இருக்கிறதுனா குரோதஸ்த். ஓகே. ஏவ உண்மையில். சர்வத்திர எங்கும். சர்வத்திரன்னு சொல்ல மாட்டோம். சர்வாப்பி எல்லாவற்றையும் அதாவது என்னென்ன? அர்ஜஸ் ஆஃப் டங், பெல்லி அண்ட் ஜென்டல்ஸ். சிஷ்ய சாசனம் சீடர்களுக்கு கட்டளை. குவாலிஃபை டு இன்ஸ்ட்ரக்ட் டிசிபிள்ஸ். ஓகே. இந்த ஸ்லோகத்துக்கு என்ன மொழிபெயர்ப்பு? பேசுவதற்கான உந்துதல், மனதின் தேவைகள், கோபத்திற்கான செயல்கள் மற்றும் நாக்கு, வயிறு மற்றும் பிற பொறுப்புகளின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு நிதானமான நபர் உலகம் முழுவதும் சீடர்களை உருவாக்க தகுதியுடையவர். அவதான் அந்த மாதிரி சீடர்களை உருவாக்க முடியும். யாரெல்லாம் இத்தனை உந்துதல்களையும் பொறுத்து கொள்ளணும் இல்லையா? 6 உந்துதல்கள் என்னென்ன? பேசுவதற்கு மனதின் தேவைகள், கோபத்தின் செயல்கள், நாக்கு, வயிறு மற்றும் பிற பொறுப்புகளின் உந்துதல் எல்லாத்தையும் பொறுத்து கொள்றவாதான் அந்த மாதிரி நபர் தான் மற்ற வாழையெல்லாம் இன்னும் நிறைய. அவதான் பிகம் குருஜி. மற்ற வாழையில நிறைய டிசிபிள்ஸ் நிறைய பேரை தயார் பண்ண முடியும் அப்படின்னு தான் இந்த ஸ்லோகம். ஓகே. இது சும்மா ஜஸ்ட் கொடுத்துருக்கேன். இது அப்புறமா பார்க்கலாம். எது தவறு? திருடன். அவனுக்கு அறிவு திருடன் கிடையாது. யானை அதுவும் அப்படிதான். யானை பாருங்க குளிச்சுட்டு தலை மேல எழுத்து போட்டுக்குது. தெரிஞ்சாத பண்றது இல்லையா? அதே மாதிரி மந்திரவாதி கிறிஸ்துவர்கள்னு போட்டிருக்கு. இது நமக்கு ரொம்ப டீட்டெயில் இப்போ படிச்சுக்க வேண்டாம், அப்படி விட்டுருவோம். தபஸ்யான்னா பிரச்சனை. தபஸ்யாங்கிறது பிரச்சனை. பாவம் செய்யும் போக்கை வேரோடு பிடுங்குவதில்லை. அதுதான் பிரச்சனை. ஓகே. இப்போ நம்ம படிக்க போறது அட்டோன்மெண்ட், அதாவது பிராயச்சித்தம். ஓகே. எது உண்மையானது? ரியல். அறிவுக்கு வருவது மாயயோக செயல்முறை மூலம் பக்தி மற்றும் கிருஷ்ணா கான்சியஸின் ஒழுங்குமுறை கொள்கைகள். ஓ மை காட், எல்லாமே எப்படி இருக்கு? ஒரே செகண்ட், சாரி. ஓகே. இழிவுபடுத்துதல், டீக்ரேடிங் பண்றதுன்னா பயனற்ற விஷயங்களை பற்றி பேசுறது, புத்தகங்கள், செய்தித்தாள்கள், தொலைக்காட்சி இதெல்லாம் வேண்டாததெல்லாம் பார்க்கறது, வானொலி பேச்சு நிகழ்ச்சிகள் வேண்டாத இதெல்லாம் வானொலியில் பார்க்குறோம், ரேடியோ இதுலேயும், இணையம். உதாரணம், அதாவது தவளைகள் பார்த்தேன்னா எப்போ பார்த்தாலும் கத்தின்னு இருக்கோம். மழை வரப்போறதுனாக்க தவளைகள் அதுக்கு போடுற சத்தத்தை வச்சே மழை வரப்போகுது தெரிஞ்சு போடும். அந்த மாதிரி எப்போது பேசிட்டு இருக்குது. அவெல்லாம் மாயாவதிகள் தூண்டுதல். கிருஷ்ண கதா. மௌனம் அல்ல மௌன பாபாக்கள். நீங்கள் கட்டுப்படுத்த முடிந்தால் நீங்கள் கற்பிக்க முடியும். எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி அடக்கி ஆடுறதுக்கு நமக்கு முடிஞ்சதுன்னா நம்மளால மற்றவாளுக்கு சொல்லித்தர முடியும். அதுதான் தமிழ்ல இங்கிலீஷ்ல என்ன சொல்றோம்? ப்ராக்டிஸ் பிஃபோர் யூ ப்ரீச். மற்றவாளுக்கெல்லாம் சொல்லி தரணும்னா முதல்ல நீங்க அடக்கி ஆள கத்துட்டாதான் மற்றவாளுக்கு சொல்லி தர முடியும். ஹரே கிருஷ்ணா. மனம் தான் ராஜா. அதுதான் மனம்தான் ராஜா. தூய மனம் தூய பலன். அகற்றுதல் புலன்கள். அகற்றுதல்ல கட்டுப்படுத்த செயற்கை முயற்சிகள், மறுப்பு உயர்த்துதல், இறைவனை நினைப்பது. ஓகே. 2 கிளர்ச்சிகள். அவிரோத பிரீதி, கட்டுப்பாடற்ற பற்று ஆசைகள். விரோத யுக்த குரோதனா விரக்தியிலிருந்து எழும் கோபம், மனதை கட்டுப்படுத்துதல், திருப்தி. ஓகேயா? ஒரு மனிதனின் காமம் நிறைவேறாத போது எழுகிறது என்ன வரும்? அப்போ அவன் காமம் நிறைவேறலைன்னா அவனுக்கு கோபம் வந்துடுது.
கோபம் வந்ததுனாக்க யாரோ ஒருவர் மீது வீசும் நோக்கத்துடன் சூடான நிலக்கரியை பிடித்தல், அந்த மாதிரி. அதுதான் எக்ஸாம்பிள் இருக்கு. தீர்வு கிருஷ்ணரின் சேவையில் அதை பயன்படுத்தினால், அதாவது ஜகாய் மற்றும் மதாய் கதை படிச்சிருக்கோம், அனுமான் அர்ஜுனன். ஓகே. ஸோ காமம் வந்து நிறைவாது வருது, கோபம் வருது. காமம், கோபம், இன்னொன்று 3 படிச்சிருக்கோமே. இதுல படிச்சு பகவத்கீதை லோபம், காமம், கோபம் அண்ட் லோபம். ஓகே, அதே தான் இங்கே ரிப்பீட் இருக்கு. இந்த அடுத்தது டங்கை பத்தி பேசுறது. இப்போ நாக்குன்னா ஜீவா. நாக்கு எதுக்கு? உணவுப் பொருள்களை 6 சுவைகளை ருசிக்கிறதுக்கு கொடுத்துருக்கு. அதுக்காக சுவைக்கு கொடுத்துருக்குனாக்க அதை உட்காந்து நம்ம எப்போதும் ருசி சாப்பிட்டு இருக்க முடியாது. எதுக்காக சாப்பிடணும்? நம்ம வாழறதுக்காக சாப்பிடணும். அதாவது பிரசாதம் சாப்பிடணும், ஆனால் அதை கட்டுப்பாட்டு கொண்டு லிமிட்டட் குவான்டிட்டி சாப்பிடணும். எளிய சாத்வீக உணவு சாப்பிடணும். திட்டமிட்ட நேரத்தில் உணவகங்களில் ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட்றதை விட உடலை கருத்தில் கொண்டு நம்மளே பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி பிரசாதமாக சாப்பிடணும். ஓகே. அப்புறம் பெல்லி, தொப்பை, உதரா. அதிகமாக சாப்பிட ஆசை. ஓகே. நோய். ஒரு இளைஞன் அதிகமாக சாப்பிடுவது நல்லது அல்ல, நல்ல தவறு. அதாவது குட், அதுக்கு என்ன சொல்லுவாங்க, குட் மிஸ்டேக், நல்ல தவறு. அது அதே இது வயதானவர் குறைவாக சாப்பிடுவது ஒரு நல்ல தவறு. அதுவும் சாப்பிடுவதற்காக வாழாமல் வாழ்வதற்காக சாப்பிடுங்கள். அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? ஏகாதசி மற்றும் பண்டிகைகளுக்கு விரதம் இருக்கிறது விசேஷம். நாளைக்கு ஏகாதசிங்கிறதுனால அதுக்கு விரதம் இருக்கலாம் எல்லாரும். ஸோ தரம் இறக்குதல், டீக்ரேடிங், அதுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் கொடுக்கலாம்? இதையும் போட்டுட்டுமா. ஓகே. தரம் இறக்குதல், அதான் டீக்ரேடிங்னா கட்டுப்பாடற்ற விரோத பயன்பாடு. 5 வகைகள் இருக்கு. அதுல என்ன? சிந்தனை, திட்டமிடல், பேசுதல், செய்தல் மற்றும் செயற்கை, ஆர்டிஃபிஷியல் மீன்ஸ். எலிவேட்டிங், இதுல எல்லாம் லாஸ்ட் அண்ட் ஃபைனலா போடுறது என்ன பண்ணும்? எப்படி எலிவேட் பண்ணுவேள்? நீங்க மட்டும் இப்படி பண்ணிட்டா போதுமா? உங்க ஃபேமிலியும் வீட்டில் இருக்கிறவங்களையும் அது மாதிரி மெதுவாக உயர்த்தணும். இப்போ இந்த வீட்டில் பக்கத்தில் இந்த பிக்சர்ல என்ன தெரியுது? அந்த அப்பா வந்து இது பண்ணிட்டு பஜன் பண்ணிட்டு கீர்த்தன் பண்ணிட்டு இருக்கா, அம்மாவும் இருக்கிறா. அதை பார்த்துட்டு குழந்தையும் ஆட்டோமேட்டிக்காக அது மாதிரி உயர்த்தல் கிருஷ்ணா கான்சியஸ் குழந்தைகளை பெற அந்த மாதிரி குழந்தைகள் படுறதுக்கு பயன்படப்படுகிறது. இதெல்லாம் பயன்படுகிறது. ஸோ கன்க்ளூஷன் என்ன இதுலேருந்து? தூண்டுதல்களை சகித்துக் கொள்வது இது ஒரு நனவான செயல், அடக்குதல் அல்ல. அதாவது நம்ம அடக்கி வைக்கிறோம் அப்படின்னு அது இல்லை. அது தூண்டுதல சகிச்சுட்டு பொறுமையா இருந்து ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்ல போனோம்னா எல்லாத்தையும் அது இதுவா பண்ணிட்டாக்க அடங்காம தூண்டுதல் சகிச்சுக்கணும். நிறைய பேர் தூண்டுவா. ஒன்றும் இல்லை, இந்த பௌதிக உலகத்துல நமக்கு எத்தனையோ தூண்டுதல்கள் இருக்கு, எல்லாத்தையும் சகிச்சு. இப்ப நம்ம வீட்டுல டிவி இருக்கு, இந்த டிவி சின்னதா இருக்கு, பக்கத்து வீட்டுல பெரிய டிவி வாங்கியிருக்கா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள நினைச்சிட்டு வாங்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடாது. இருக்கிற டிவியில நமக்கு தெரியுது அப்படின்னு சகிச்சுட்டு நமக்கு இருக்கிறது பண்ணணும். அந்த மாதிரி பண்ணினாதான் அதுதான் கரெக்டான செயல். ஓகே, இதெல்லாம் நமக்கு முன்னேறதுக்கு வழிவகுக்கும். ஓகே, இது ஒரு சின்ன 4 பேப்பர் இருக்கு. இதுதான் நம்ம படிச்சது, அப்படியே ஸ்லைடா இருக்கு. ஓகே, யாராவது படிச்சது இல்லம்மா? இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா போகலாம். இன்னைக்கு பரவாயில்லையே பிரபுஜிஸ், மாதாஜிஸ். ஹரே கிருஷ்ணா. இது படிச்சுக்கலாமா? நெக்ஸ்ட் வீக் படிக்கலாம் மாதாஜி. அடுத்த வாரம் படிக்கலாம் மாதாஜி. 6:40 இப்ப என்ன ஆச்சு? 6:40. அது இன்னொரு 5 மினிட்ஸ் முடிச்சிடும். அதுக்கு ரொம்ப இல்லம்மா. இதுல ஒரு நிமிஷம் இருக்கியா? 2, 3, 4, 5, 6. ஓகே, இது அடுத்த வாரம் படிச்சுக்கலாம். ஓகே, நிறையவே இருக்குமா. அது இப்ப படிச்சதனுடைய கண்டினியூவேஷன் வரும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, இந்த புக்கு எங்க மாதாஜி வாங்க முடியும்? புக் வாங்கணுமா? நீ இது இஸ்கான் மங்களூருக்கு நான் உங்களுக்கு நம்பர் தரேன், ஃபோன் பண்ணி எல்லாம் வாங்கிச்சுக்குவோம் மாதாஜி. ஓகே,
ஏன்னா இது போன்ல பார்த்து படிக்க ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஆமாம்மா ஆமாம்மா அது பிரிண்ட் வேற ஓல்டு பிரிண்ட் இருக்குது, அதனால கொஞ்சம் கரெக்ட். இது பார்க்கறதுக்கு ரொம்ப எத்தனை வாட்டி எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ண பேர் வேண்டியிருக்கு. நம்ம கிட்டக்க வந்துட்டு இருக்கு. ஆமாங்க மாதாஜி, அதுதான் கொஞ்சம் படிக்க கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி கரெக்ட் கரெக்ட். கண்ணெல்லாம் ஆபரேஷன் பண்ண கண்ணு, கேட்ராக்ட்லாம் பண்ண ஹரே கண்ணு. கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव की जय, श्रीला प्रभुपादा की जय, श्रीला जय हरे